கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. யாராவது பேக்ரவுண்ட் சவுண்ட் வருது. ஹரே கிருஷ்ணா. ஓகே. வாம் வெல்கம் ஃபார் டுடேஸ் ஹரே கிருஷ்ணா. டுடேஸ் பகவத்கீதா செஷன். நம்ம இன்னைக்கு 11வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवम्. श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. शृण्वतां स्वकथा कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हर्षन्तैस्तोहै अभद्राणि वितनोति सुकृत्सतां नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे हरे ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாரும் ஒரு 3 முறை மகா மந்திரம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு 11வது அத்தியாயத்துக்குள்ள போறோம். ஓகே.
ஒரு நிமிஷம் பிபிடி க்ளோஸ் ஆயிடுச்சு. கிட்ட ஸ்லோகம் இருந்தா எடுத்து வாசிங்க. ஒரு நிமிஷம். அது ஜெய ராதா மாதவ் பாடுறீங்களா யாராவது? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. வேற பாட்டு பாடியாச்சு மாதாஜி. பிரணயத்தி வாசிக்கிறீங்களா யாராச்சும்? இல்லைன்னா இல்ல, ஜெய ராதா மாதவ் பாடட்டும் பிரபு. அது எல்லாரும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பிரபு எல்லா கிளாஸ்லயும் அது வந்து பாடுவார் பிரபு. நம்ம அதை கத்துக்கவே செய்யணும். ஜெய ராதா மாதவ பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாடுறீங்களா மாதாஜி பிரபுஜி? ஜெயராதவா பாடுங்க பிரபுஜி. जय कुंज बिहारी जय राध माधव जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभ जय गिरिवर दारी जय गोपी जन वल्लभ जय गिरिवर दारी जय जसोदनंदन ब्रजजन रंजन जमुन तीर वनसारी जय राध माधव जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ சோ மச். சூப்பரா பண்ணீங்க பிரபு. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம பாடினது விஷ்ணு பிரபுவா சண்முகம் பிரபுவா? சண்முக பிரபு மாதாஜி. சண்முக பிரபு. சூப்பர் பிரபு, சூப்பர். ஓகே. சோ அத்தியாயம் 11வது அத்தியாயம். தலைப்பு வந்து விஸ்வரூப சந்தர்ஷன யோகம், யூனிவர்சல் ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ பிரபஞ்ச வடிவம் சொல்லிட்டு இன்னொரு பெயர். நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள இதுக்குள்ள போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 55 ஸ்லோகங்கள் இருக்கு. நம்ம இன்னைக்கும் நாளைக்கும் முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. मदनुग्रहाय परमं गुह्यमत्यात्मसंजितं यत्त्वयोक्तं वचस्तेन मोहायं विगतो मम. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அத்தியாயம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்குறார். ஓகே. போன அத்தியாயத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? அவருடைய விபூதிகள், வைபவங்கள்லாம் பார்த்தோம் இல்லையா? அவர் எவ்வளோ அளவுக்கு செல்வ வளங்கள் வச்சிருக்காரு, எல்லாத்துலேயும் எப்படியெல்லாம் இருக்காருன்றதை பார்த்தோம். ருத்ரன், ஆதித்யன் எல்லாத்துலேயும் அவர் இருக்காருன்றது நம்ம பார்த்தோம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து அர்ஜுனன் மறுபடியும் என்ன கேட்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்கல்ல அதெல்லாம் எனக்கு காமிங்கன்னு கேட்குறாரு. ஓகேவா? ஸோ ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கினீங்க. இதெல்லாம் சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ என்ன கேட்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அதை பார்க்கணும்னு தோணுதுன்னு அப்படின்னு கேட்குறாரு. ஓகேவா? ஸோ அது பார்த்தீங்கன்னா மத் அனுகிரகாய பரமம். அனுகிரகாயன்னு என்ன? எனக்கு ஒரு நன்மை ஃபேவர் பண்ணுவோன்னு சொல்லுவீங்களா? அது சொல்கிறாங்க இங்கே. அனுகிரகாய பரமம் குய்யம் அத்தியாத்மம் சம்ஜிதம். எனக்கு அதை பண்ணுங்க. இந்த கான்ஃபிடென்ஷியல் திங்ஸ் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தீங்க. ரகசியமான விஷயத்தெல்லாம் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தீங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் கேட்டதுனால எனக்கு என்னாச்சு? மோகயம் விகதோ மம. 4வது லைன் பாருங்க. மோகோம் அகம் அயம் விகதோ மம. எனக்கு இருந்த மோகம், அதாவது அந்த இல்லுஷன் மாயையெல்லாம் எனக்குள்ள இருந்ததெல்லாம் சாரி எனக்குள்ள இருந்ததெல்லாம் போயிடுச்சின்னு அப்படின்னு சொல்றாரு. ஸோ உங்க மாயெல்லாம் போயிடுச்சா? பதில காணும் யார்கிட்ட இருந்து? எஸ் மாதாஜி. கொஞ்சமா ஒருத்தர் கரெக்டா பதில் சொல்லிருக்காங்க. மித்தவங்க எல்லாம் ஹரே கிருஷ்ணா. போயிடுச்சு மாதாஜி. போயிடுச்சா? சூப்பர். ஓகே. ஸோ மோகயம் விகதோ மம. ஸோ என்னுடைய மயக்கம் போயிடுச்சு. போன அத்தியாயத்தில் அவர் என்ன சொன்னார்? நான் உங்ககிட்ட சரணடைஞ்சிட்டேன். ஏன்னா நீங்கள் தான் பரமம்ன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதை நீங்கள் மாத்திரம் சொல்லலை, ஏற்கனவே நாரதர், அசித்தோ, வியாசர் எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா? இந்த இடத்துல வந்து அவர் பாருங்க, அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்ம அப்சர்வ் பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரி அர்ஜுனன் பேசல.
அவருடைய படிப்படியா அவருடைய மனோபாவம் வந்து சேஞ்ச் ஆச்சு. அதை அப்சர்வ் பண்ணணும் நம்ம. அது மாதிரி நம்மளுடைய மனோப்பான்மையும் அது மாதிரி மாறணும் இல்லையா? அப்ரப்டா எதுவும் நம்ம பண்ண முடியாது. எடுத்தும் கவுத்தம் பண்ணா நம்ம தோல்வி அடைஞ்சிரும். படிப்படியா நம்ம பண்ணோம்னா நம்ம என்னாவும் வெற்றி அடைவோம் இல்லையா? ஸோ என்னுடைய மோகம் எல்லாம் தெளிஞ்சிருச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து நமக்கு என்ன டேக் ஹோம் மெசேஜ் இந்த ஸ்லோகத்துல நமக்கு என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எப்படி அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் கிட்ட தஞ்சம் அடைஞ்சு அவனுடைய மாயை அறியாமையிலிருந்து வெளியே வந்தானோ, அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை சரணடையணும். அவர்கிட்ட இந்த ஞானத்தை பெற்று நம்ம இந்த அறியாமையிலிருந்து வெளியே வரணும். என்னப்பா அறியாமை இல்லையே, நான் டிகிரி வச்சிருக்கேன், 2-3 டிகிரி வச்சிருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு ஒன்றும் அறியாமை இல்லைங்கன்னு நம்ம பேசலாம். ஆனா உண்மையான அறியாமை, உண்மையான வாழ்க்கை, உண்மையான நாலேஜ் எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிறப்பு, நான் ஒரு ஆத்மா, கடவுளுடைய நித்திய சேவகன், அதை தெரிஞ்சிட்டு கடவுளுக்கும் எனக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு, நான் வந்து திரும்பி போக வேண்டிய இடம் வந்து கோலோக விருந்தாவனம், இந்த பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்தை வந்து நான் நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, கடவுள்கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து உண்மையான நாலேஜ். ஓகேவா? ஸோ நம்ம மாயைக்குள்ள இருக்கக்கூடாது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்போ இந்த இடத்துல வந்து நமக்கோசம் அவர் வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சல் ஃபார்ம், அதாவது பிரபஞ்ச வடிவத்தை காமிக்க போறார். ஓகேவா? ஸோ பரம ரகசியம் ஏன் அவனுக்குள்ள இந்த மனமாற்றம் வந்துச்சு? எப்படி புலம்பிட்டு இருந்த ஸ்வாஜனம், ஏன் தாத்தா இருக்காங்க, என்னுடைய உடன் பிறந்தவங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் கொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த அர்ஜுனன் இன்னைக்கு எப்படிப்பா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு, எப்படி அவர்கிட்ட மாற்றம் வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த ரகசிய ஞானம், மிக ரகசிய ஞானத்தை கேட்டார் இல்லையா? அதாவது நம்ம 10வது அத்தியாயம் 9வது அத்தியாயம் மிக மிக ரகசியமான ஞானம் இல்லையா, அதை கேட்டதுனால அவருக்கு இந்த மாற்றம் வந்துச்சு. சோ கிருஷ்ணர் சாதாரண நண்பன் மற்றும் சாதாரண மனிதன் என்ற மயக்கம் தெளிந்து விட்டது. இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தான், என்னோட மாமா பையன் தான் இவன், என்னோட நண்பன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். இப்ப என்ன ஆச்சு, அதெல்லாம் தெளிஞ்சிருச்சு. அச்சோ இவரு சாதாரண ஆள் இல்லப்பா, முழுமுதற் கடவுள்ன்றது அவருக்கு தெளிஞ்சிருச்சு. நமக்கு தெளிஞ்சிருச்சா? ஹரே எஸ் கிருஷ்ணா. மாதாஜி. ஓகே. விஷ்ணு பிரபு மாத்திரம் பதில் இல்லையா? சோ ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசிய ஞானத்தை கேட்டதால் கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையை புரிந்து கொண்டார். அவரே அனைத்திற்கு மூலம் இல்லையா? சர்வ காரணகன் நம்ம பிரம்மா வந்து சொல்றார் இல்லையா? இவரும் வந்து புரிஞ்சுக்கிட்டார், எல்லாத்துக்கும் மூலம் அவர் தான். அவரு அது மாத்திரம் இல்ல, நம்மளுடைய எல்லாருடைய இருதயத்துல வந்து பரமாத்மாவா இருக்காருன்றதும் புரிஞ்சுக்கிட்டார். ஓகே. மத் அனுகிரகாய. ஓகே. கிருஷ்ணரை ஒருவர் அவருடைய அனுகிரகத்தாலே புரிந்து கொள்ள முடியும். நம்மளா வந்து நான் படிக்கிறேன் போறேன் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் நம்மளால முடியாது. ஃபர்ஸ்ட் வேர்டு மத் அனுகிரகாய பரமம் படிச்சோம் இல்லைங்களா? சோ அவருடைய அனுகிரகம் இருந்தாதான், காரணமற்ற கருணையினால அவரையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும், இல்லைன்னா முடியாது. ஓகேவா? நம்ம அது வந்து பாத்தீங்கன்னா இந்த தாமோதர லீலை நடக்கும்போது யசோதா மாதா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த புள்ள வந்து வெண்ணெய் திருடுதுன்னு சொல்லும் போது யாரோ வந்து சொன்னாங்கன்னா கோபி ஸ்திரீகள்லாம் வந்து உண்மையே சொல்லலன்னு நினைப்பாங்க. சும்மா என் பையன் மேல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கே வந்திருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஓகேவா? இவங்க வீடு பாத்தீங்கன்னா அரச குடும்பம் இல்லையா? அவரு குடிக்கக்கூடிய பால் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் மில்க். அதுக்கு சிறப்பான ஒரு ஃபிளேவர்டு புல்ல கொடுத்து அதை வந்து வளர்த்து அந்த பாலையில இருந்து வெண்ணெய் எடுத்து இந்த அம்மா குடுப்பாங்க. ஓகேவா? சோ எவ்வளோ நாள் எத்தனையோ கோபிகள்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நம்புறதே இல்ல. ஒரு நாள் இந்த அம்மா என்ன பண்றாங்க, வேலையாட்கள்லாம் யாரும் வரலன்னு சொல்லிட்டு அந்த ஸ்பெஷல் மில்க் இல்லையா, அதுல இருந்து வெண்ணெய் எடுக்கிறாங்க. இவங்களே உட்காந்துட்டு எடுக்கிறாங்க. அப்ப இவரு அளவே இவரை தூக்கிட்டு பால் குடுக்குறாங்க. ஸோ பால் குடிச்சிட்டு இருந்த கிருஷ்ணர் இருந்தார் இல்லையா? ஸோ அப்போ வந்து என்ன ஆச்சு, அந்த அம்மாவுக்கு அப்பதான் ஞாபகம் வருது, அச்சச்சோ நான் பால் வந்து ஸ்டவ்ல வச்சுட்டேன், இப்போ வந்து அடுப்பு எல்லாம் அணைஞ்சிடும், பாலும் வேஸ்ட் ஆயிடும். அதனால என்ன பண்ணாங்க அந்த அம்மா, அந்த குழந்தைய கிருஷ்ணரை சைடுக்கு வச்சுட்டு அந்த பாலை வந்து எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. கிருஷ்ணருக்கா கோவம், என்னை விட உனக்கு அந்த பால் தான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற பாட்டை எல்லாம் உடைச்சிடுறாரு. அங்க இருக்கிற தயிர், மோர், வெண்ணெய் எல்லாம் சிந்தி போயிடுது. ஓகேவா? அப்புறமா வந்து பயம் வருது கிருஷ்ணருக்கு. அதனால அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறாரு. சோ அந்த கால் தடம் தெரியும் இல்லையா, அந்த வெண்ணெயில கால் வச்சு நடந்ததுனால அது பின்னாடி போறாங்க அந்த அம்மா. பார்த்தேன், இந்த வேலையை நீதான் செஞ்சியா, இரு இரு உன்னை பத்தி எத்தனை பேர் சொன்னாலும் நான் வந்து நம்பவே இல்லை, இரு உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவர் பின்னாடி ஓடி போவாங்க. முடியவே முடியாது. ஓகேவா? சாயங்காலம் தான் வந்து பிடிப்பாங்க. ஓகே.
சாயங்காலம் ஆயிடும் அந்த அவரை பிடிக்கிறதுக்கு. அப்போ வந்து அவங்க நினைப்பாங்க நாராயணான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கிருஷ்ணர் கிட்ட சரணடைறாங்க. சரி பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு ஒரு உலக்கையில கட்டலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய கயிறை எடுத்துட்டு வந்து முடி போடுவாங்க. ஓகேவா? நான் சொல்றது அப்படியே நீங்க இமேஜின் பண்ணி பார்க்கணும். அப்பதான் நம்மளால அதை லயிக்க முடியும். உரலக்கல்லி இருக்கு, குட்டி கிருஷ்ணர் இல்லையா? அவரை வச்சு கயிறுல கட்டுறாங்க. யோசிச்சு பாருங்க, அது சின்ன கயிறுலயே கட்டி முடியும். ஆனா இவங்க வீட்டுல இருக்க எல்லா கயிறும் எடுத்துட்டு வந்து இணைச்சு இணைச்சு கட்டுறாங்க, பத்தவே மாட்டுது. என்னடா கோபி ஸ்திரீகள் நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணன் வரலையே, என்ன நடக்குது அவங்க வீட்டுலன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு வராங்க. இதை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இருக்க யசோதா மாதா, நாங்களும் எங்க வீட்டுல இருக்க கயிறை எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வர்றாங்க. எவ்வளவு கொடுத்தாலும் அந்த கயிறு, இமேஜின் பண்ணுங்க, ஒரு சின்ன இடுப்பு, ஒரு குழந்தையோட இடுப்பை எவ்வளவு கயிறு கொண்டு கட்ட முடியும்? ஆனா கட்டவே முடியறது இல்ல. ஓகே, இதுதான் வந்து அவருடைய பகவான்றதை நம்ம இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அவங்க வந்து மனசால பிரார்த்தனை பண்றாங்க. ஓகே, அவங்க முயற்சியும் பண்றாங்க. அப்ப என்ன ஆகுது? 2 விஷயங்கள் இம்பார்ட்டன்ட். அங்க வந்து பாத்தீங்கன்னா 2 இன்ச்சு குறையுது. எவ்வளவுதான் கயிறு இணைச்சு இணைச்சு பெருசு பண்ணாலும் கடைசியா 2 இன்ச்சு குறையுது. ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க? அந்த 2 இன்ச்சுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய முயற்சி, கடவுளுடைய அனுகிரகம். இந்த வார்த்தை அனுகிரகம், மத் அனுகிரகாய, அதுக்கோசம் நான் இந்த ஸ்டோரி சொன்னேன். ஓகேங்களா? சோ என்னடா மாதாஜி எதையோ சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. அந்த அம்மா யசோதா மாதா வந்து கட்டி போடணும்னு நினைச்சாங்க. அவங்க முயற்சி பண்றாங்க. அது மாதிரி கடவுளை நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா. முயற்சியும் முயற்சி பண்ணணும். பண்ணணும். முயற்சி அவர்கிட்ட பண்ணணும். சரண்டர் ஆகணும் மாதாஜி. சரணடை. சூப்பர். முயற்சி பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அதுக்கு அடுத்தது அவர் என்ன பண்ணணும்? நமக்கு அனுகிரகம் பண்ணணும். மத் அனுகிரகாய. ஓகேவா? சோ அவருடைய அனுகிரகம் இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணன். நாம எல்லாம் வந்து ஒரு பகுதி, அவர் வந்து பூரணம். ஹரே கிருஷ்ணா. भवाभ्यो हि भूतानां श्रुतौ विस्तरशो मया त्वत्तकमलपत्राक्ष महात्म्यमपि श्राव्ययम्. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா, त्वत्त கமல பத்ராக்ஷ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தாமரை மலர் போன்ற கண்களை உடையவன் சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை சொல்றார். ஓகேவா? நான் இப்ப வந்து எல்லாத்தையும் உங்ககிட்ட இருந்து விலாவரியா கேட்டேன். ஓகேவா? அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, பவாய அபாவ அப்யாயு, அதாவது தோற்றல், மறைத்தல் எல்லாமே உங்ககிட்ட இருந்து தான் வருது. ஒரு உயிரினங்கள் மறையறதுக்கோ உருவாகிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இப்போது உங்களுடைய பெருமைகள் எல்லாம் நான் கேட்டேன். ஓகேவா? அதுக்குதான் பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா பர்பட்ல என்ன சொல்றாருன்னா, அகம் கிருஷ்ணஸ்ய ஜகத்தக பிரபாவ பிரளயஸ்ய ததா. அதாவது ஜகத்தக பிரபாவ, அதாவது படைக்கும், பிரளயம்னா என்ன? அழிக்கிறது. இது எல்லாமே தோன்றுதெல்லாம் உங்கனாலதான். நம்ம நேத்து கூட பார்த்தோம் இல்லையா? ஆதி மத்திய அந்தன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தைகள் 3 வார்த்தைகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ வந்து தோன்றுதல், நடுவுல வந்து காக்கிறது, அப்புறம் அழிக்கிறது எல்லாமே உங்களாலதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அவர் தான் பண்றாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அவர் எல்லா படைத்தல் செயல்கள் இருந்தாலும் எது மேலேயும் பற்றுதல் இல்லாம இருக்காருன்றதை பார்த்தோம். இஸ் அலூஃப் ஃப்ரம். அர்ஜுனன் தனது புரிதலை வெளிப்படுத்துகிறார். கிருஷ்ணரே புருஷோத்தமர் என முழு முதற் கடவுள். இப்ப வந்து என்ன நினைச்சுக்கிறாரு? கிருஷ்ணர் தான் வந்து பரந்தாமா, முழு முதற் கடவுள்ன்றதை அவர் புரிஞ்சுக்கிறார். ஓகேவா? நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா மாதாஜி ட்ரை பண்றோம். ஓகே. ஒருத்தர் தான் பேசுவீங்களா நீங்க? எல்லாரும் அப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரியலையா? நம்ம பேசினாதானே நமக்கு தெரியும் நம்ம எந்த நிலையில இருக்கிறோம்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுக்கிட்டேன் மாதாஜி. ஓகே பிரபு. மாதாஜிஸ் எல்லாம் பதில் சொல்ல மாட்டீங்களோ? ஒவ்வொருத்தரா கேட்டுட்டே இருந்து நம்ம கிளாஸ் இதுலயே போயிடும். குமுதா ரவி மாதாஜி, பூஜஸ்ரீ மாதாஜி, ருக்மிணி மாதாஜி, வைதேகி மாதாஜி, கரெக்டா? ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணர் வந்து இதெல்லாம் படைச்சிருந்தாலும் அவர் இதுல எல்லாத்துலயும் இருந்து அப்பாற்பட்டிருக்காரு. ஏன்னா அவர் எல்லா இடத்துலயும் பரவி இருக்காரு. இதனால அவர் வந்து பாதிப்பு அடைவதே இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம குழம்பி இருந்த அர்ஜுனன் எல்லாரும் ரீகேப் பண்ணணும். நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன படிச்சோம்? அர்ஜுனன் வந்து குழம்பி இருந்தார் இல்லையா? கையில இருக்க காண்டிபம் வில்லெல்லாம் என்ன ஆச்சு? நழுவுது, வாய் தழுக்குது, மயிர்கூச்சி எரியுது, சோர்ந்து போய் உட்காந்துட்டாரு. என்னால முடியாதுடா கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? நான் வேணா சன்னியாசியா போறேன்னு சொன்னேன். அப்படி இருந்தவர் இப்ப என்ன சொல்றாரு? எல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நீங்க உங்களுடைய
வைபவங்களை சொன்னீங்க. அப்புறம் நீங்க தான் முழு முதற் கடவுள்ன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் கிருஷ்ணான்னு சொல்லிட்டார். ஓகேவா? இப்போ வந்து பாருங்க, அந்த பாவம் பர்ஃபெக்டா இருக்கு அவர் கையில, சரணாகதி அடைஞ்சிருக்காரு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. एवमेतद्यथार्थत्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुमिच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. हरे कृष्ण. ஸோ இப்போ வந்து என்னென்ன அடைமொழி வச்சு அர்ஜுனன் பேசுறாருன்னு பாருங்க. உத்தம புருஷரே, உன்னத உருவே. ஓகேவா? ஸோ உங்களுடைய உண்மை நிலையை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. உங்களை பத்தி நீங்களே வந்து விலாவரியா சொல்றீங்க. இந்த பிரபஞ்சத்துக்குள்ள வந்து நீங்க தான் இருக்கீங்க, எப்படி உட்புகுந்தீங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்கறதுக்கு விருப்பமா இருக்கேன். போன சாப்டர்ல எல்லாத்துலயும் என்ன பண்ணீங்க? விபூதிகளை சொன்னீங்க. அதை நான் வந்து நீங்க சொன்னதை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது என்ன சொன்னாரு? நான் வந்து தைத்தியத்துல வந்து பிரகலாதனா இருக்கேன், ரிஷிகளில வந்து என்னவா இருக்கேன்னு சொன்னாரு, நாரதரா இருக்காரு இல்லையா? மலைகள்ல வந்து ஹிமாலயா, மேரு, பறவைகள் இந்த கருடன், விலங்குகள்ல வந்து சிங்கம், காமதேனு, பசுன்னு சொல்லிட்டு ஆதித்யர்கள், ருத்ரர்கள்ல சிவன், இது மாதிரி மன்மதன் சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னாரு இல்லையா? மரிச்சி, அது மாதிரி எல்லாவுடைய பெஸ்ட் திங்ல நான் இருக்கேன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? ஆனா இதை வந்து நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். ஓகேவா? ஸோ எனக்கு நீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரலாம். என்னடா அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் மேல சந்தேகமா? ஏன் இப்ப காமிக்க சொல்றாரு இல்லையா? அவர் அதுக்காக மட்டும் கேட்கல கிருஷ்ணருக்கு மாதாஜி, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக கேட்கிறாரு. ஹரி போல், சூப்பர். ஸோ அவர் நமக்கோசம் கேட்டாரு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா யாராவது டேய் நான் தாங்கடா கடவுள் என்னை வணங்குடா. ஏன்னா இந்த கலியுகத்துல வந்து அது ரொம்ப காமனா இருக்கும். எல்லா மனுஷன் நான் தான் கடவுள்னு சொல்லுவாங்க. இப்பயே நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் பார்த்து நம்ம ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்கோசம் எதுக்கோசம் கேட்கிறாரு? நமக்கோசம் கேட்கிறாரு. ஓகேவா? ஸோ ஆனா கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மாவா எல்லாருடைய இருதயத்துல இருக்கார் இல்ல? ஈவன் அர்ஜுனனுடைய இருதயத்திலும் அவர் இருக்காரு. அவருக்கு தெரியாதா அர்ஜுனன் ஏன் கேட்கிறாருன்னு சொல்லிட்டு? ஆமாவா இல்லையா? கண்டிப்பா தெரியும் மாதாஜி. மாதாஜி. ஓகே. பரமாத்மாவா இருந்து பாக்குறாரு. ஓகே, அர்ஜுனனுக்கு வந்து இதுல சந்தேகம் இல்லை, அவருடைய பாவனை தெரிஞ்சிருச்சு. அவர் வந்து ரொம்ப திருப்தியோட இருக்கார். ஓகேவா? அவர் வந்து ஃபுல் திருப்தி ஆயிட்டாரு, தெளிவாயிட்டார். ஓகேவா? இது எதுக்கு கேட்கிறாருன்னு வேற ஒருத்தவங்களை எல்லாரும் நம்ப வைக்கிறதுக்கோசம், புரிதலுக்கோசம் கேட்கிறாரு. ஏன்னா இது ஒரு ஒரு விஷயத்த நம்ம சொல்லணும்னா இது இப்படி இருந்தாதாங்க இப்படின்னு சொல்லணும் இல்லையா? அதாவது அந்த பாலை வந்து கறந்துட்டு போனவங்க பாலோட பியூரிட்டி திக்னஸ் வந்து மெஷர் பண்ணுவாங்க இல்லையா? அந்த கவர்மெண்ட் பால் பூத்துல எல்லாம் சொசைட்டில வந்து பால் கொடுக்கறவங்க போவாங்க இல்லையா? அவங்க செக் பண்ணிட்டு தான் அந்த பாலை வாங்குவாங்க. கரெக்டா? நீங்கெல்லாம் அந்த பாத்திருக்கீங்களா? ஒரு பாத்திருக்கேன் மாதாஜி. பாத்திருக்கீங்களா? அது மாதிரி ஒரு கிரைட்டீரியா இங்க செட் பண்றாரு. ஸோ எல்லாருக்கும் வந்து கிளாரிட்டி கிடைக்கணும் இல்லையா? ஏதாவது சொல்றீங்களா? இல்ல மாதாஜி, கண்டிப்பா பண்ணுங்க. சரி, ஓகே. ஆன்சர் பண்ணிட்டு ப்ளீஸ் மியூட் பண்ணிக்கோங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸோ அது மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாரும் நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இல்லை 5000 வருஷத்துக்கு முன்னாடி இல்லையா? நம்ம இப்போ இருக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நம்ம புரிய வைக்கணுன்றதுக்கோசம் இதெல்லாம் கேட்குறார். ஓகேவா? ஸோ கேட்டுட்டு நமக்கு ஒரு ஏமாறாம இருக்கணும்ன்றதுக்கோசம் இது செல்றார். ஓகேவா? ஸோ இதே யூனிவர்சல் ஃபார்ம் வேற யாருக்கு காமிச்சாரு கிருஷ்ணா? இனிமேல் காமிக்க போறார் அர்ஜுனனுக்கு. இதுக்கு முன்னாடி யாருக்கு காமிச்சாங்க? சரி, கண்டுபிடிச்சிட்டு வந்து நீங்க எனக்கு நாளைக்கு சொல்லணும். ஓகேவா? ஸோ நமக்கு நம்பிக்கைக்கோசமும் நமக்கோசம் இது வந்து ஒரு அளவுகோலா வச்சிருக்காரு. கரெக்டான வேர்டு அளவுகோல் நிர்ணயிப்பதற்கோசம் இப்படி வந்து கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. मन्यसे यदि तच्छक्यं मया द्रष्टुमिति प्रभो योगेश्वर ततो मे त्वं दर्शयात्मानमव्ययम्. हरे ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன கேட்கிறாருன்னா, யோகேஸ்வரா தத்தோ மேத்வம். யோகேஸ்வரன்னா என்ன? எல்லா யோகங்களுக்கும் வந்து சிறந்தவர் யாரு?
பகவான் கிருஷ்ணர் இல்லையா? எல்லா அஷ்ட சித்திகளுக்கும் வந்து சிறந்தவர் தான் கிருஷ்ணர். அதனால தான் அவருக்கு என்ன பெயர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோகேஸ்வரா. ஓகே, மன்யசே யாதி தச் சாக்கியம். நீங்க நினைச்சீங்கன்னா என்னால் இதை பார்க்க முடியும், மயா திராஷ்டும் இதி பிரபோ, இது என்னால் பார்க்க முடியும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, தர்ஷே ஆத்மானம் அவ்யயம், அந்த தர்சனத்தை எனக்கு காமிங்கன்னு அப்படின்னு கேட்கிறார். பாருங்க எவ்வளவு அளவுக்கு நாஜுக்காவும் ஒரு பணிவோடும் கேட்கிறார். பாத்தீங்களா? உங்களால என்னால பார்க்க முடியும்னு நினைச்சீங்கன்னா தர்ஷியாமி தர்ஷியா தர்ஷியாத்மானாம் அவ்யயம், அதை வந்து எனக்கு காமிங்க, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டுங்கன்னு சொல்றார் இல்லையா? தன்னடக்கம் பாருங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ எல்லா உயிர்வாழினங்கள் வந்து பிரபுபாதா இங்க பர்பட்ல சொல்லியிருக்கிறது நான் சொல்றேன். நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பொறி. எப்படி வந்து இந்த நம்ம வந்து தீ பொறி சொல்லுவோம் இல்லைங்களா? நெருப்பெல்லாம் இந்த புல்லாங்குழல் சாரி ஊதுகுழல் வச்சு ஊதும் போது அந்த தீ பொறி வந்து பரவும் இல்லையா? நம்ம அந்த போகி பண்டிகைக்கு ஒண்ணு சுத்துவோம் இல்லையா? அது பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? காலையில நீங்கெல்லாம் பண்ணது இல்லையா? சரி, நெருப்புல ஊதாங்குழல் வச்சு நம்ம கட்டையை எரிக்கும் போது அந்த தீப்பொறி வெளியே வரும் இல்லையா? அதுக்கும் தீப்பொறிக்கும் பாத்தீங்கன்னா அந்த நெருப்போட தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி கடவுளுடைய தன்மைகள் இந்த ஆத்மாக்கும் இருக்கு. கடவுள் சச்சிதானந்தன், நம்மளும் சச்சிதானந்தம். ஆனா அப்படி இருந்தாலும் நம்மளால அவரை பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம இந்த பௌதிக உலகத்துல வந்திருக்கோம். பஞ்சபூதங்களால் ஆன உடல் பெற்றிருக்கிறதுனால களங்கமான இருக்கக்கூடிய புலன்களால அவரை பார்க்க முடியாது. ஓகேவா? சோ எப்படிப்பா அப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அவருடைய காரணமற்ற கருணையால அவர் விருப்பப்பட்ட அவர் என்ன பண்ணலாம், நமக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா இங்க கிருஷ்ணர் ஆர்டர் பண்ண முடியாது. அர்ஜுனன் வந்து ஆர்டர் பண்ண முடியாது, ஏன் காமிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் வந்து ரொம்ப பணிவா என்ன கேட்கிறாரு, மயா திராஷ்டும் இதி பிரபோ, அப்புறம் தர்ஷியாத்மானாம் அவ்யயம். நான் பார்க்கணும்னு என்னால முடியும்னு நினைச்சீங்கன்னா நீங்க காமிங்கன்னு கேட்கிறார். ஓகேவா? சோ கட்டளையிடுற யாசிக்கிறார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் உணவில் நம்மள என்ன பண்ணணும், பூரணமாக சரணடைந்து அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும் இல்லையா? சோ அப்படி செஞ்சாதான் அவர் என்ன பண்ணுவாரு, தன்னை வெளிப்படுத்துவார். இல்லைன்னா அவர் வெளிப்படுத்த மாட்டார். எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் போது அத்தகைய எல்லையற்ற கருணையால் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். ஓகேவா? சோ எல்லையற்ற நபர் யார் இங்க? கிருஷ்ணர் இல்ல. அவரை வந்து அவருடைய எல்லையற்ற கருணையால நமக்கு காமிக்கிறார். சோ அப்போன்னா அவருடைய எல்லையற்ற தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இது வந்து சாமானிய விஷயம் இல்லை இல்லையா? ஹரே கிருஷ்ணா. श्री भगवानुवाच पश्य मे पार्थरूपाणि शतशोतसहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து இது வரையும் கேள்வி கேட்டு முடிச்சிட்டாரு. இப்ப பகவான் வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். பாரு கிருஷ்ணா, இங்க வந்து பாரு அர்ஜுனா, அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிதாவின் மகனேன்னு சொல்றாங்க. பார்த்தா ரூபாணி, என்னுடைய ரூபம் வந்து பார்த்தான்னா பிரிதாவின் மகன் அர்ஜுனனை சொல்றாங்க. ரூபாணி வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்டன சதசோ சஹஸ்ரஸ்ய, ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஃபார்ம்ஸ் என்கிட்ட இருக்கு. ஹண்ட்ரட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபார்ம்ஸ் இருக்கு. அது எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நானா விதானி திவ்யானி, பல வர்ணங்களால கொண்டது, பல வகையா இருக்கிறது இல்லையா? திவ்யானி நானா வர்ணா கீர்த்தினிச்ச அப்படின்னு சொல்றார். ஓகே, பலர் தரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தின் வைபவத்தினை இப்போது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 2D 3D ஃபார்ம்ல பார்க்க முடியும் இல்லையா? அந்த அந்த டைமென்ஷன்ல பார்க்கும்போது கிருஷ்ணர் இப்படி தெரிகிறார் இல்லையா? அந்த திவ்யமான ரூபம் வந்து தெரியுது. எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பூமியில இருந்து ஆகாயம் வரையும் பிரம்மாண்டமா இருக்கிறார். ஓகேவா? இந்த விஷயத்த வந்து அவர் வந்து நமக்கு காமிச்சா கூட நம்மளால பார்க்க முடியுமா? ஒரு நிமிஷம் யோசிங்க. ஹரே கிருஷ்ணா. இல்ல, சூப்பர். சோ ஏன்னா நமக்கு அந்த தகுதி இல்லை இல்லையா? நம்ம ஒரு மூவி பார்த்தோம் இல்லையா, ரஜினியோட மூவி, அது என்னது பேர் சொல்லுங்க, ஒரு கண்ணாடி போட்டுட்டு பார்த்தோமே. கோச்சடியானா மாதாஜி? கோச்சடியான் தெரியல எனக்கு. வந்து அது இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க பிரபு, சினிமா தியேட்டருக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு நமக்கு ஸ்பெக்ஸ் ஒண்ணு குடுப்பாங்க. அந்த ஸ்பெக்ஸ் போட்டுட்டு 3D தான் அந்த மூவி பார்ப்போம். 3D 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 படத்துக்கு போவோம். எனக்கு நீங்க பேசுறது சரியா கேட்க மாட்டேங்குது. 3D ஆமா 3D 3D படத்துக்கு போடுவாங்க dimension மாதாஜி. ஓகே. அந்த கிளாஸ் ஃப்ரண்ட்ல ஈவன் கொடுப்பாங்க. வந்து நம்ம சில எக்ஸிபிஷனுக்கு கூட சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்குலாம் போகும்போது கூட நமக்கு ஒரு விஷயத்த பார்க்கணும்னா அங்கே ஒரு ஸ்பெக்டக்கல்ஸ் கொடுப்பாங்க இல்லையா? அதை போகும்போது கொடுப்பாங்க, வரும்போது வாங்கி வச்சுப்பாங்க இல்லையா? ஒரு சாதாரண இந்த உலகத்தில் இருக்க விஷயத்துக்கே அது மாதிரி ஒரு பவர்ஃபுல் கண்ணாடி வேணும் இல்லையா? அது மாதிரி தான் பகவான் கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு நமக்கு என்ன வேணும்? திவ்ய புலன்கள் வேணும் இல்லையா? ஸோ அவர் காமிச்சா கூட நம்மளால பார்க்க முடியாது, ஏன்னா நமக்கு தகுதி இல்லை இல்லையா? நமக்கு இப்போ யாராவது ஒரு காலேஜில் சீட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அது அட்லீஸ்ட் 12வது படிச்சிருக்கணும், இல்லை என்ட்ரன்ஸ் எக்ஸாமாவது எழுதியிருக்கணும். ரெண்டுமே இருந்தால் தானே அந்த காலேஜில் அட்மிஷன் எடுக்க முடியும் ஆமா மாதாஜி. இல்லையா? ஆமாங்க மாதாஜி. அது மாதிரி நமக்கு புலன்கள் வந்து மாதாஜி. தகுதி இல்லை. அது மாதிரி நம்மளால பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? தயார்படுத்திக்கணும் நம்மள இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। पश्यादित्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुदस्तथा बहून्यदृष्टपूर्वाणि पश्याश्चर्याणि भारत। ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பக்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய திவ்ய ரூபத்துக்கெல்லாம் இந்த யூனிவர்சல் ஃபார்ம் எல்லாம் பார்க்கணும்னு ஆசையே இருக்காது. இது வந்து விராட் ரூபம், இது வந்து இமேஜினரி ஃபார்மு, இங்கே தான் இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது. இந்த விஸ்வரூபம் பார்க்குறோம் இல்லையா, அது இங்கே மாத்திரம்தான். ஓகே, வேற எங்கேயும் இருக்காது. அதனால தூய பக்தர்கள்லாம் இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசையே பட மாட்டாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு? நான் வந்து பாருங்க, பஷ்யா ஆதித்யன் வசூர் ருத்ரன். ஆதித்யன்னா நமக்கு தெரியும், நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? ஆதித்யர்கள்ல வந்து நான் சூரியன், வசுன்ல பாம்புகள்ல வந்து வாசுகியா இருக்கேன், ருத்ரன்ல வந்து சிவனா இருக்கேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அஸ்வினி குமாரா மருத்தஸ்தத, எல்லாமும் எனக்குள்ளதான் இருக்கு. பகுனி அதிருஷ்ட பூர்வாணி பஷ்யா ஆச்சரியாணி பாரதா. ஓகே, இது எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு. நீ இதை வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பஷ்யான்னு பார்க்கறது. ஓகே, பார்க்கவும் இல்லை, இதை பத்தி கேட்கவும் இல்லை இதுக்கு முன்னாடி. ஓகே, நான் இதை வந்து உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ இவர் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் 2 பேரும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, நல்லா கட்டறிஞ்சவங்க. இருந்தாலும் அவர் பாருங்க, அர்ஜுனனால கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள்ன்றதை புரிஞ்சிக்க முடியல இல்லையா? வேதங்கள் எல்லாம் கட்டறிந்தார், வில் வித்தையில சூரனா இருந்தாரு, தீரனா இருக்காரு. அவனால பக்கத்துல இருக்கிறது வந்து பகவான்றதை புரிஞ்சிக்க முடியல இல்லை? யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். அர்ஜுனனுக்கே அந்த நிலைமைன்னா நம்ம எல்லாம் எங்க ஆமா மாதாஜி. இல்லையா? ஸோ அவர் பெஸ்ட் ஆஃப் பெஸ்டாக எல்லாத்துமே அவருக்குள்ளதான் அடங்கி இருக்கு. எல்லா விதமான ரூபங்களும் அவர்கிட்ட தான் இருக்கு. ஸோ இப்போ வந்து கிருஷ்ணர் என்ன பண்ண போறாரு? இதற்கு முன் எந்த மனிதனும் கண்டிராத கேட்டிராதவற்றை நீ பார்ப்பாய் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. इहैकस्थं जगत्कृत्स्नं पश्यात्य सचराचरं मम देहे गुडाकेश यच्चान्यद्द्रष्टुमिच्छसि। ஹரே கிருஷ்ணா. மம தேகே குடாகேஷா. தேகேன்னா என்ன அர்த்தம்? உடல் இல்லையா? குடாகேஷன்னு இங்க யார சொல்றாங்க? அர்ஜுனன். எதுக்கோசம் அப்படி சொல்றாங்க? என்ன காரணம்? அவர் வந்து தூக்கத்தை திறந்தவர். தூக்கத்தை வென்பவர். தூக்கத்தை அப்புறம் இன்னொரு முக்கியமான காரணம். கரெக்ட். அது இன்னொன்னு ஓகே, கண்டுபிடிங்க. ஓகேவா? குடாகேஷன்னா இங்க வந்து அர்ஜுனன் இல்லையா? ஸோ இங்க வந்து பாருப்பா, என்னோட மம தேகா, என்னுடைய உடம்புக்குள்ள நீ என்ன பாரு? கேட்டது எல்லாத்தையும் பாரு. ஓகே, நீ என்ன விருப்பப்பட்டையோ, எதிர்காலத்துல என்ன நடக்குமோ அது எல்லாத்தையும் என்னுடைய விஸ்வரூபத்துல நான் உனக்கு காமிக்கிறேன்னு சொல்றார். அது மாத்திரம் இல்ல, அசைவன அசையாதவன், சரா அச்சரா. ஓகே, பஷ்யாத்ய சரா அச்சரா மம தேகே குடாகேஷா, என் உடம்புக்குள்ள பாரு. ஓகே, சாணைய திராஷ்டும் இச்சசி. ஓகேவா? ஸோ இங்க என்ன சொல்றாரு? உன்னுடைய விருப்பம் இருக்கு இல்லையா இதை பார்க்கறதுக்கு, சரி பாரு, உனக்கு அந்த கண்களும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பார்க்கணும், கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து எம்பவர்மெண்ட் பண்றார். ஓகேவா? அதாவது
நீ பாரு உனக்கு வந்து அந்த சக்தியை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த தெய்வீக கண்கள் ஆன்மீக கண்களை வந்து அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் கொடுக்குறார். ஓகேவா? கிருஷ்ணருடைய கருணையினால் அசாதமானவைகளும் சாத்தியமானதாகும். ஓகே, ருக்மிணி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நது மாம் சக்யசி படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ரஸ்துமே அனேனைவ ஸ்வஸ்வச சசிஷா நம் சக்யசே துஷ்டும் அனேன நைவ ஸ்வக்ஷுஷா திவ்யம் ததாமி தே சச்சு பஷ்ய மே யோகம் ஐஸ்வரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சண்முகம் பிரபுதான்னு ஃபர்ஸ்ட் படிச்சது. ஆமா மாதாஜி. அப்புறம் அவரு அங்க முடிச்சிருங்க. படிச்சாங்க. இல்ல இன்னொரு முறை வாசிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே மாதாஜி. நது மாம் சக்யசே பிரஷ்டு மனேனைவ ஸ்வசசிஷா திவ்யம் ததாமி தே சசுசி பஷ்ய மே யோக மைஸ்வரம். ஓகே, நாத்துமாம் சாக்கியஷே திருஷ்டம். உன்னுடைய கண்களால என்ன பண்ண முடியாது? திவ்யாம் ததாமி தே சக்ஷுக, பார்க்க முடியாது. அதனால நான் உனக்கு என்ன கண்களை கொடுக்குறேன்? திவ்யமான கண்களை கொடுக்குறேன். அதை வச்சு நீ என்ன பண்ணலாம்? பஷ்யாமே யோகம் ஐஸ்வரம். ஸோ இதை வந்து நான் கொடுத்துருக்க திவ்ய கண்களால நீ இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ மறுபடியும் பர்பட்ல பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, இந்த விஸ்வரூபத்தை பக்தர்கள் வந்து கேட்க மாட்டாங்களாம். தூய பக்தர்கள் என்ன கேட்பாங்கன்னா, 2 கை வடிவ ரூபம், அதாவது ஷாமசுந்தர் ரூபம் சொல்றேன் இல்லைங்களா, அதுதான் வந்து ரொம்ப அழகான விருப்பமா இருக்குமா. ஓகே, தலையில மயில்பீலி வச்சுட்டு கையில புல்லாங்குழல் வச்சுட்டு திரிபங்கவா நிப்பார் இல்லையா, ஷாமசுந்தர வடிவத்துல பட்டு பீதாம்பரம் அணிந்து கௌசுப மாலை தரிச்சிட்டு பல வண்ண மாலைகளை வந்து அணிவிச்சிட்டு இருக்கிற கையில புல்லாங்கல் வச்சுட்டு இருக்க கிருஷ்ணரை பார்க்கணும் தான் வந்து பக்தர்கள் வந்து ரொம்ப விரும்புவாங்களாம். ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து பார்வையை தான் மாத்துறேன்னு சொல்லியிருக்காரு கிருஷ்ணர், மனசை மாத்துறேன்னு சொல்லல. அதை நல்லா பார்த்துக்கணும் நம்ம. ஓகேயா? புலன்களை தான் மாத்துற, அதனாலதான் திவ்ய கண்களை கொடுக்குற. மனசை வந்து எதையுமே மாத்தல, அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ ஈவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிருஷ்ணர் வந்து விரஜவாசியில விருந்தாவனத்துல வந்து விளையாடிட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே கிருஷ்ணர் வந்து முழு முதற் கடவுள்னு சொல்லிட்டு ஏத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா இப்ப ஏதாவது வந்து கிருஷ்ணர் ஏதாவது பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, டேய் உங்ககிட்ட விளையாட மாட்டேன் போடான்னு அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, வா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா கவலையா இருக்கும் இல்லையா, தனியா ஆயிடுவேன் இல்ல, இல்ல இல்ல ஒரு போட்டியில வந்து தோத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உப்பு மூட்டை தூக்குவோம் இல்லையா, பனிஷ்மெண்ட் வாங்குற டீம் வந்து உப்பு மூட்டை தூக்கணும் எதிரணிய. அது மாதிரிலாம் பண்ணுவது, நான் யார் விட்டு பிள்ளைடான்னு அப்படின்னா, நீ யாராவது இரு, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, இது ஆட்டம், நீ எங்களை தூக்கணும் இல்லைன்னா போனீன்னு அப்படின்னு சொல்லிட்டுருவாங்க. அதுக்கு பயந்துட்டு அந்த பசங்க சொல்றதெல்லாம் செய்வாங்க. ஓகேவா? அந்த கோபார்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மேல அவ்வளவு அன்பு, எந்த இடத்துக்கு வேணாலும் போவாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த அகாசுர லீலை வந்து நீங்க படிச்சிருப்பீங்க. பாம்பு தான் நல்லா அகண்டு தெரியுது, ஏதோ வித்தியாசமா இருக்கேன்னு உள்ள போவாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு தைரியம்னா, நம்ம கிருஷ்ணன் இருக்காண்டா, அவன் நல்லா பாத்துப்பாண்டான்னு சொல்லிட்டு. ஓகேவா? அவங்களுக்குள்ள அந்த அளவுக்கு அன்பு, அவர் மேல நம்பிக்கை. அவங்க எல்லாம் வந்து எத்தனையோ பல ஜென்மங்களா அந்த பக்தி பண்ணி அந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஓகேவா? அவங்கெல்லாம் வந்து சாதாரண மனிதர்கள் இல்ல, சாதாரண ஆத்மாக்கள் இல்ல, ரொம்ப ரொம்ப புண்ணியம் பெற்ற ஆத்மாக்கள். ஓகேங்களா? ஹைலி பயஸ் சோல்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றார். பல பல பிறவிகளுக்கு அடுத்து இந்த கிருஷ்ணருடைய சகாக்களா அவங்க வந்திருக்காங்க. ஓகேவா? சோ நம்ம சில பேர் எல்லாம் வந்து சொல்லுவாங்க, எனக்கு கடவுளை பத்தி இன்னும் டவுட் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் சும்மா கதைங்க. நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மா இல்லையா. எப்படின்னா அதுக்கு ஒப்பிடணும்னா ஒரு கிணத்து தவளை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடலை பத்தி சொன்னா தெரியுமா, புரிஞ்சுக்க முடியுமா? இல்ல இல்லையா. அது என்ன நினைக்கும், தன்னுடைய வாழ்க்கையே அந்த கிணறு தான் நினைக்கும் இல்லையா. அந்த கிணற வச்சு அதுக்கு வந்து அது வேணும்னா கேட்கும், நீ சொல்ற இல்லையா கடலுன்றது, என்னோட நான் இருக்கு பாரு, அதை விட கொஞ்சம் பெருசா இருக்குமான்னு கேட்கும். ஏன்னா அதனுடைய புத்தி அவ்வளவுதான். இல்லையா இதை விட 2 மடங்கு இருக்குமான்னு கேட்கும். அதனுடைய லிமிட்டேஷன் இருக்கு, அதனுடைய திங்கிங் கெப்பாசிட்டிக்கு ஒரு லிமிட் இருக்கு இல்லையா.
அது மாதிரிதான் நம்ம எல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்கள். நம்மளால பகவானை அவ்வளவு அளவுக்கு புரிஞ்சுக்க முடியுமான்னு நீங்க எல்லாரும் கரெக்டா பதில் சொல்றீங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி அது வந்து கரெக்டான பதில். நம்ம படிப்படியா தான் கொஞ்சம் கொஞ்சமா தான் அவரை புரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுத்துருக்க வழியை வந்து நம்ம பின்பற்றணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பர்பட்ல வந்து சுகதேவ் கோசாமி ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரு. அதை வந்து பிரபுபாதா மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகே. ஸோ யார் யாருடைய புரிதல் எப்படி இருக்குன்னு அப்படின்றத சொல்றாங்க. அதாவது இந்த ரிஷிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள இந்த பகவானை எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா பிரம்ம ஜோதின்னு அப்படின்னு நினைப்பாங்களாம். பக்தர்கள் மாத்திரம் அவர் வந்து பகவான் சொல்லிட்டு புரிஞ்சுப்பாங்க, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட்னு சொல்லிட்டு. ஆனா சாதாரண மனிதன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகம் இருக்கு இல்லையா, அதுதான் கடவுள்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஓகே. ஆனா இந்த கோபர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா, சாதாரணமா விளையாடிட்டு இருக்காங்க. அது நினைச்சு கூட பார்க்க முடியல இல்லையா. இவரும் மாடு கண்ணுக்குட்டியை மேய்க்க போறாரு, அந்த பசங்களும் வந்து மேய்க்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்ல எல்லாம் ஷேர் பண்ணிப்பாங்க, விளையாடுவாங்க, தண்டனை கொடுத்துப்பாங்க, எல்லாமே நடக்கும். ஓகே. ஸோ எப்பவுமே இந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஸ்வரூபத்துக்கு விருப்பம் இல்லை. இது எதுக்கோசம் கேட்கிறான்னா வரப்போற முன்னாடி வரக்கூடிய சந்ததியினர்களுக்கோசம் அர்ஜுனன் கேட்கிறார். ஓகேவா? அர்ஜுனன் நம்மளெல்லாம் மனசுல வச்சுட்டுதான் அந்த கேள்வி கேட்கிறார். சோ இப்ப வந்து அறுக்கப்பட்ட சங்கிலி தொடர் இருந்துச்சு இல்ல, குரு சீட பரம்பரை இல்ல. ஃபர்ஸ்ட் விவஸ்வான் மனு இஷ்வாக்கு சொன்னார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா மாதாஜி, பிரபுஜி? பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. நம்ம 4வது அத்தியாயத்தை பார்த்தோம் இல்லையா, இந்த சங்கிலி தொடர் வந்து அறுக்கப்பட்டுச்சுன்னு. அதுக்கு பிறகுதான் கிருஷ்ணரே என்ன பண்ணாரு, 5000 வருஷத்துக்கு முன்னாடி கீழே இறங்கி வந்து விவஸ்வானுக்கு என்ன சொன்னாரோ அதையே தான் சொன்னார் இல்லையா. அப்ப வந்து என்னாச்சு, புதுப்பிக்கப்பட்டது, அறுக்கப்பட்ட தொடர் வந்து புதுப்பிக்கப்பட்டது. இப்ப அர்ஜுனன் மூலமா நமக்கு வந்து பிரபுபாதருடைய கருணையினால சான்ஸ்கிரிட்ல இருந்ததெல்லாம் நமக்கு விருப்பப்பட்ட கன்வீனியன்ட் லாங்குவேஜ்ல வந்திருக்கு இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவானை திருப்தி பண்றவங்களால மாத்திரம் அந்த தெய்வீக கண்கள் கிடைக்கும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹ தர்ஷயாமாஸ பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னடா இங்க நடுவில் சஞ்சயன் கேரக்டர் இன்செர்ட் ஆச்சுன்னு ஒரு கேள்வி வரலாம். இதுவரையும் அர்ஜுனா கிருஷ்ணன் தானே பேசிட்டு இருந்தோம். இவங்க 2 பேரும் ரொம்ப மும்முரமா ஆயிட்டாங்க. இவரு வந்து கேட்கறதுல மும்முரமா ஆயிட்டாரு, அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, கிருஷ்ணர் காமிக்கிறதுல மும்முரமா ஆயிட்டாரு. அங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியணும் இல்லையா. அங்க இருந்து நமக்கு லைவ் டெலிகாஸ்ட் யாராவது பண்ணாதானே தெரியும். அந்த வேலையை தான் சஞ்சயன் பண்ணிட்டு இருக்காரு. சஞ்சயன் யாருக்கு சொல்லிட்டு இருக்காரு, திருதராஷ்டிரர், குருடனான திருதராஷ்டிரனுக்கு இந்த விஸ்வரூபத்தை வந்து விலாரி பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா. ஸோ இதெல்லாம் பேசின பிறகு எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காமிச்சாங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. மகா யோகேஸ்வரோ ஹரிஹி தர்ஷயாமஸ பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வர்யம். அந்த ரூபம் எப்படியாப்பட்டது, பரமம் ஐஸ்வர்யம் இல்லையா. அப்படியாப்பட்ட ரூபத்தை வந்து அர்ஜுனனுக்கு காமிச்சாரு. அது எப்படி இருந்துச்சு தெரியுமா. ஹரே கிருஷ்ணா. அநேக வக்ர நயனம். ஓகே. அநேக அத்புத தர்ஷனம், அநேக திவ்யாபரணம், திவ்யான கோடயா தாயுதம். அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா வார்த்தைகள் நம்ம பார்த்துக்கலாம். இது ரொம்ப நமக்கு சிம்பிளா நல்லா புரியும். அநேக வக்ர நயனம். ஓகேவா. நயனம்னா என்ன, அநேக வக்ர நயனம். வக்ரன்னா வாய். ஓகேவா. அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்றாரு, நயனம்னா கண்கள். 1 2 இல்ல, அநேக பல. ஓகேவா. அந்த வார்த்தையை பாருங்க, அநேக பல வாய்கள் இருக்கு, அநேக நயனம் கண்கள் இருக்கு. அதுக்கடுத்து அற்புதம். எல்லாமே எப்படி இருக்குதுன்னா ரொம்ப அற்புதமா இருக்குங்க. அந்த அற்புதத்துல கூட பல வகைகள் இருக்கு. அநேக அற்புதம் அப்படின்னு சொல்றாரு. தர்ஷனம், பார்வை இருந்துச்சு, பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, அநேக திவ்யாபரணம், பல வகையான ஆபரணங்களை வந்து அவர் அணிஞ்சிருக்காரு. அது எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா திவ்ய அநேக உத்தியதேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே. அப்லிஃப்டட். இது எல்லாமே அழகா இருந்தது, தெய்வீகமா இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகே. அதுக்கு அடுத்தது திவ்ய மாலாம்பர தாரம். திவ்ய மாலாம்பரம்னா என்ன? மாலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கழுத்துக்கு போட்டுக்கிற மாலை, மலர் மாலை. அந்த மாலைகள் கூட வந்து பாத்தீங்கன்னா அழகா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. திவ்யமான மலர் மாலைகள் அணிஞ்சிருந்தாரு. திவ்ய, இதாவது 11th ஸ்லோகா பாருங்க, ஃபர்ஸ்ட் லைனு. திவ்யா மாலாம்பர தாரம், மாலைகள் அணிஞ்சிருந்தாரு. அம்பரான ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு இருந்தாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திவ்ய கந்தானு லூப்பேனம். அவர் கந்தம்னா இங்க என்ன அர்த்தம்னா, நம்ம எல்லாம் ட்ரெஸ் போட்டுட்டு சென்ட் போட்டுப்போம் இல்லையா? அது மாதிரி கடவுளுக்கு வந்து நறுமணம் கொடுக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அனுலூப்பேனம், அதாவது பூசி இருந்தாரு. அந்த கந்தங்களை வந்து பூசி இருந்தாரு. சர்வாச்சரிய மயம் தேவம், இதெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சு? ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொன்னாங்க. சர்வாச்சரிய மயம் தேவம் அனந்தம் விஸ்வதோ முகம். ஓகே. அனந்தோ விஸ்வதோ முகம்னா என்ன அர்த்தம்? இது எல்லாத்தையும் எங்க காமிச்சாரு? அவருக்குள்ளே காமிக்கிறார். இந்த விஸ்வத்தை எல்லாத்தையும் என்ன பண்றாரு? அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. ஓகேவா? இந்த எல்லாமே அவருக்குள்ள இருக்குன்றது இங்க சொல்றார். ஓகேவா? இந்த ஸ்லோகம் புரிஞ்சுச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. அதுதான் இந்த விஸ்வரூபத்துல பாருங்க, எல்லா திக்குகளும் இருக்காரு. அஷ்ட திக்கு 10 திக்குலையும் கிருஷ்ணர் இருக்காரு, வியாபிச்சு இருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கீழ இருந்து, பூமியில இருந்து ஆகாயம் வரையும் விரிவங்கமா இருக்கிறார். ஓகேவா? ஸோ இதுல நீங்க பார்க்கலாம், இந்த பிக்சர்ல பல கண்கள் இருக்கு, வாய் இருக்கு. இதுதான் வந்து அற்புத தர்சனம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த 2 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா பல முறை அநேகன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இங்க பாருங்க, நமக்கெல்லாம் பிடிச்ச விஷயம் சொல்றாரு. பலவிதமான ஆபரணங்கள் வந்து போட்டுட்டு இருக்காரு இல்லையா? கைகள்ல பாருங்க பலவிதமான ஆயுதங்கள் ஏந்தி இருக்காரு. கழுத்துல வந்து பல வகையான மாலைகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. மாலைகள், ஆடைகள் எல்லாமே பல வகை இல்லையா? யோசிச்சு பாருங்களேன், நம்மளே வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா எல்லாத்தையும் வச்சுட்டு இருப்போம். படைச்ச கடவுள் அப்படி வச்சுக்க மாட்டாரா? இல்லையா? மாதாஜி பதில் சொல்லாமே. ஓகே. சோ திவ்யமான ஆயுதங்கள், வாசனை பொருட்கள் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இது எல்லாமே எல்லையற்றது, எல்லா இடத்துலயும் பரவி இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. माताजी दिवि सूर्यसहस्रस्य भवेद्युगपदुत्थिता यदि पार्श्वदृशी च स्यात् पासस्तस्य महात्मनः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. திவ்ய சூரிய சகஸ்ரஸ்ய அப்படின்னா என்ன? சூரியன். ஒரு சூரியன் நம்மள மத்தியானத்துல உச்சி வெயில்ல பார்க்க முடியும்னா எத்தனை பேரால பார்க்க முடியுது? முடியாது மாதாஜி. யாருனாலும் பார்க்க முடியாது மாதாஜி. இல்ல இல்லையா? கண்ணு கூசும், பார்க்க முடியாது. ஆனா இப்போ எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரபஞ்ச வடிவம் லட்சக்கணக்கான சூரியன்கள் ஒரு சேர்ந்த ஒரு வெளிச்சம் வரும் இல்லையா? அதுக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு அந்த இடத்துல தேஜஸ் வெளிச்சம் வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, கற்பனை பண்ணி ஒரு உருவம் வந்து பிரம்மாண்டமா இருக்கு, அதுல இருந்து ஒரு பிரகாசம் வருதுன்னா எப்படி இருக்கும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சாரி. பவேத் யுகபத் உதித யாதிபாக சத்ரிஷி சயத் பாஷஸ் தஸ்ய மகாத்மனக அப்படின்னு சொல்றாரு. இது மகாத்மனகன்னா யாரை குறிக்குதுன்னு கடவுளை, த கிரேட் லார்டன் அப்படின்னு சொல்லிட்டு பரமபுருஷருடைய அம்மா தேவன். பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். பார்த்தேன் இல்லைங்களா? திவ்ய சூரிய சகஸ்ரஸ்ய, அது வேற ஒரு வேலைதான் சமமாகலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எவ்வளவு அளவுக்கு பிரைட்டா இருக்கும்ன்றது யோசிச்சு பாருங்க. சோ இதெல்லாம் வந்து சஞ்சயன் யாருக்கு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு? ஹலோ, ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரனுக்கு. சூப்பர் மாதாஜி. திருதராஷ்டிரனுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா 2 பேருமே அந்த இடத்துல இல்ல. இருந்தாலும் இது வந்து இந்த சண்டை நடக்கிறது எங்க? குருக்ஷேத்ரா. அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது இடம் கௌரவர்கள் அரண்மனையில் அஸ்தினாபுரம். சூப்பர். ஓகேவா? சோ இது எதனால முடிஞ்சிச்சு சஞ்சயனுக்கு?
அவருக்கு அந்த அவங்களோட வியாசர் குலகுரு திவ்ய வந்து கண்கள் கொடுத்தார். சூப்பர் சூப்பர். ஓகே, கரெக்ட். வியாசருடைய சிஷ்யன்னா அவருடைய கருணையால அவருக்கு வந்து இது பண்ண முடிஞ்சிச்சு, லைவ் டெலிகாஸ்ட் இல்லையா? நம்ம எப்படி வீட்ல எல்லாம் கேமரா வச்சுட்டு நம்ம ஊருக்கு போனா கூட நம்ம வீட்ல என்ன நடக்குதுன்னு மொபைல்லையும் லேப்டாப்லயும் பாக்குறோம் இல்லையா? ஆமா ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. அது மாதிரி மாதாஜி யாராவது வேற ஒருத்தவங்க தத்ரைகஸ்தம் படிக்கிறீங்களா? ஜகத்கிருஷ்ண படிங்க மாதாஜி, டக் டக்குன்னு படிங்க, நமக்கு இன்னும் 17 ஸ்லோகாஸ் இருக்கு. तत्रैकस्तं जगत्कृत्स्नं प्रभविभक्तम् अनेकता अपश्यद्देवदेवस्य शरीरे पाण्डवस्तथा. ஸோ இங்க என்ன பாக்குறாரு அர்ஜுனன்னு, அந்த விஸ்வரூபத்தை பாக்குறாரு. அது வந்து எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பற்பல ஆயிரங்களாக பிரிந்து இருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. யோசிச்சு பாருங்க, அர்ஜுனனுக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருப்பாரு. நம்ம பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற ஒரு கோயிலுக்கு போனாலும் ஒரு ட்ரிப்பு போடணும், ஒரு புக்கிங் பண்ணணும், எல்லாம் பண்ணணும் இல்லையா? அவர் ஒரே இடத்துல இருந்துட்டு எல்லா விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்துல பார்த்திருக்கார். அகிலத்தில் இருக்கிறது எல்லா விஷயத்தும் ஒரே இடத்துல பார்த்திருக்காரு இல்லையா? எங்க அதுவும் அந்த தேர் ரதத்துல உட்கார்ந்துட்டு பார்க்க இல்லையா? பாருங்க, இப்ப வந்து பணிவா உட்கார்ந்துட்டு இருக்காரு அர்ஜுனன் இல்லையா? ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் வந்து தேரோட்டியா இருந்தாரு இல்லையா? இப்ப இந்த சீன் பார்க்கும்போது அதே ரத்தத்திலயும் இருக்காங்க, விஸ்வரூபத்தையும் காமிக்கிறாரு. இங்க வந்து கிருஷ்ணர் மறைஞ்சி போல, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கிருஷ்ணர் அங்க சாதாரணமா அர்ஜுனன் எப்படி இருந்தாங்க அப்படியும் இருக்காங்க, பக்கத்துல வந்து அந்த விஸ்வரூபத்தை காமிக்கிறாங்க. நம்ம மூவில எல்லாம் வந்து டபுள் ஆக்டிங், ட்ரிபிள் ஆக்டிங் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அது எப்படி பண்ணுறாங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. போடுவாங்க டூப்பு எடிட்டிங் பண்ணி மாதாஜி. எடிட்டிங் பண்றாங்க, இல்லைன்னா 2 முறை சீன் வேற வேற சீன் எடுத்து அதை அட்டாச் பண்றாங்க இல்லையா? ஆமா தானே? ஆமா மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. ஒரே ஹீரோ ஹீரோயின் 2 ஆகுறது இல்ல, சீன் மாத்திரம் டபுளா பண்ணிட்டு இது பண்றாங்க, கிராபிக்ஸ் இல்லையா? அது மாதிரிதான். அது மாதிரி எல்லாம் இங்க இல்ல. அர்ஜுனனும் கிருஷ்ணரும் அங்கேயே இருக்காரு, கிருஷ்ணர் அங்க சாட்சாத் கிருஷ்ணராவும் இருக்காரு, இந்த விஸ்வரூபத்தையும் காமிக்கிறார். சோ இதுல இருந்து அவர் டூப்ளிசிட்டி இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ இந்த இடத்துல வந்து பிரபுபாதா தத்ரன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்றாரு. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டியில 2 பேருமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே வந்து அந்த விஸ்வரூபத்தை காமிக்கிறார். ஓகேவா? வேற யாராலும் இந்த விஸ்வரூபத்தை பார்க்க முடியல. ஓகேவா? ஏன் பார்க்க முடியல? எத்தனையோ பேர் இருக்காங்க அந்த சண்டை களத்துல. அவங்க யாரும் கிருஷ்ணர் கிட்ட சரணடையில மாதாஜி. அப்புறம் உங்களுக்கு திவ்ய சூப்பர். கண்கள் அவருக்கு யாரும் அவர் மேல சரணடையல, அதனால கிருஷ்ணர் என்ன பண்ணல, அவங்களுக்கு அந்த பார்வையை கொடுக்கல இல்லையா? ஆமா தானே? ஆமா இந்த மாதாஜி. உலகத்துல பல ஆமாங்க விஷயங்கள் இருக்கு, பல அண்டங்கள் இருக்கு, கிரகங்கள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அண்டங்கள் வந்து பூமியால ஆகப்பட்டது, சிலது தங்கத்தாலது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னு இருக்கு. ஓகே, சோ இருந்தாலும் இது அர்ஜுனனால மாத்திரம்தான் பார்க்க முடியுது. ततः स विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரிஷ்டா ரோம தனஞ்சயா, அதாவது மயிர்கூச்சி எறியுது யாருக்கு? அர்ஜுனனுக்கு. ஓகேவா? இந்த ததக சா விசமயோ அவிஷ்டோ, இந்த ஆச்சரியமான விஷயத்த பார்த்தோன்னே அவருக்கு மயிர்கூச்சி எறியுது. இப்போ வந்து இதே மாதிரி எப்ப நடந்துச்சு? ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். அது எதனால? கவலையால வந்துச்சு. இப்போ வந்து ஆச்சரியத்தால இந்த ரிஷ்ட ரோமன் தனஞ்சயா அவருக்கு மயிர்கூச்சி எறியுதுன்றதை பார்க்கணும். பிரணாமய சிரஸ் தேவம் கிருதாஞ்சலி அபாசத. இப்போ வந்து என்ன பண்றாரு? அப்போ உட்காந்துட்டாரு, எல்லாத்தையும் போட்டு சோர்ந்து போய் உட்காந்துட்டாரு. இப்ப என்ன பண்றாரு? பணிவான நமஸ்காரத்தை சிரம் தாழ்த்தி கை கூப்பி கிருஷ்ணருக்கு காமிக்கிறார் இல்லையா? சோ அதனால வர்றது இந்த மயிர்கூச்சி, இது பரவச நிலையினால வர்றது இந்த மயிர்கூச்சி. ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவருக்கும் அர்ஜுனனுக்கும் ஃபர்ஸ்ட் நட்புன்ற உறவு இருந்துச்சு. அப்புறம் வந்து என்னாச்சு? மாமன் பையன், அப்புறம் வந்து தேரோட்டி, தூதுவர். இப்ப வந்து பாத்தீங்கன்னா
குரு இல்லையா? இப்போ வந்து அந்த குரு ஸ்தானத்துல இருந்து அவர் என்ன பண்றார், விஸ்வரூபத்தை காமிக்கிறார். பார்த்த உடனே அவர் யோசிக்கிறார், நம்ம என்னென்னலாம் பண்ணியிருக்கிறோம், இவர் இவ்வளோ பெரிய ஆளா இருக்கேன்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன ஆச்சு, ரொம்ப மரியாதை வந்துருச்சு. அதனால சிரம் தாட்டி கரம் கூப்பி அவர் முன்னாடி பிரார்த்தனை செய்கிறார். ஓகேவா? ஸோ இந்த இந்த அவருக்குள்ள இருந்த மாற்றப்பட்ட ரசம் இருக்கு இல்லையா, நட்புல இருந்து அற்புத ரசம் இல்லையா? இங்க என்ன பார்க்குற விஷயம்லாம் அற்புதமா இருக்கு, அதனால இது அற்புத ரசம் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. अर्जुनोवाच पश्यामि देवं पश्यामि देवांस देवदेव देहे सर्वांस तदा भूतविशेष कमलासक्तं कृष्णश्च सर्वान् उरगांश्च दिव्यान्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அன்பான இறைவனே, பஷ்யாமி தேவாம் தவ தேவ தேகே. தேகன்னா உடல், அந்த உலகுக்குள்ள யாரு பாக்குற, தேவர்கள் எல்லாம் பாக்குறேன்னு சொல்றாரு. ஓகே. சர்வாம் தத பூத விசேஷ சங்கான், அதாவது எல்லா ஜீவராசிகளும் அதுக்குள்ள இருக்கு, அதையே நான் பாக்குறேன். பிரம்மாணாம் இஷாம் கமலாசன ஸ்தம், பிரம்மனையும் பாக்குறேன். கமலா ஆசன, கமலத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது யாரு, பிரம்மன் தான் இல்லையா? அவரையும் நான் பாக்குறேன். ஈஷாம்ன சிவனையும் நான் பாக்குறேன். ரிஷி, எல்லா ரிஷிகளையும் பாக்குறேன். ரிஷிம்ச சர்வான் உராகாம்ஸ்ச திவ்யான், ரிஷிகளையும் பாக்குறேன். உரகான பாம்புகள், எல்லா வகையான பாம்புகளையும் நான் பாக்குறேன். திவ்ய நாகங்களையும் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். உங்க உடம்புக்குள்ள எல்லாமே இருக்கு. பிரம்மதேவர் வந்து எங்க வசிப்பார், பிரம்மலோகத்துல தான் இருப்பார். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, அவர்கிட்ட தான் எல்லாமே அடங்கி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ விஷ்ணுவை பிரம்மாவை பார்க்குறாருன்னா அப்போ யாரை பார்க்க முடியும், கர்ப்போதசாயி விஷ்ணு, அண்டத்தையும் பார்க்க முடியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. अनेकबाहुतरवक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतोऽनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तदादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. ஹரே கிருஷ்ணா. பிரபு ஏதோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது பார்த்துங்க. விஷ்ணு பிரபு, எங்க நாய்ஸ் வருதோ அது மியூட் பண்ணிடுங்க பிரபு. அநேக பகுதார, அநேகன்னா பலன்றது நம்ம பார்த்தோம், பகுன்னா கைகள், உதாரன்னா வயிறு. ஓகேவா? தாமோதரா, அங்கே நம்ம உதாரான்ற வார்த்தையை படிச்சிருப்போம். அநேக கைகள் இருக்கு, அநேக வயிறுகள் இருக்கு. வக்ர நேத்திரம், வக்ரன்னா வாய், நேத்திரம்னா கண்கள் இல்லையா? ஸோ இது எல்லாமே அநேகமா ஒன்று ரெண்டு இல்லை, பல பல இருக்குதுங்க அப்படின்னு சொல்ற. பஷ்யாமி துவாம் சர்வத்தோ அனந்த ரூபம், இது எல்லாம் எப்படி இருக்கு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அளக்க முடியாத ரூபத்துல வந்து நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? நான் தாம் ந மத்தியம் ந புனஸ்துவாத்தியம், அதாவது ஆதிம் நான் அனந்த ரூபம் ந அந்தம், அந்தம்னா என்ன, எண்ட் இல்லையா, முடிவு. மத்தியம் நடுவு. புனஸ்துவாதிம், அதாவது ஆதிம்னா என்ன, ஆதி அதாவது தொடக்கம் இல்லையா? ஸோ இதுல என்ன இருக்குது எங்களுக்கு தெரியல, இங்க வந்து எது ஆரம்பம் எது நடுவு எது முடிவுனே எங்களுக்கு தெரியலன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஏன்னா எல்லா இடத்துலயும் நீங்க பரவி இருக்கிறதுனால நான் என்னால என்ன பார்க்க முடியல, உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடியவோ காணவில்லை. ஸோ எல்லா இந்த உருவம் இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஃபாலோ பண்றீங்களா மாதாஜிஸ் பிரபுஜிஸ்? பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்க வந்து இமேஜின் பண்ணிக்கணும், ஒரு உருவம் வந்து நம்ம பூமியில இருந்து ஆகாயம் வரையும் இருக்குதுன்னா அது எவ்வளவு ஹைட்டா இருக்கும். அப்புறம் எல்லா திக்குலயும் பரவி இருக்கு, எல்லா இடத்துலயும் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. அதனால அவரால் வந்து எந்த அடி முடி எதுவுமே பார்க்க முடியலன்னு சொல்றாரு. ஏன்னா அத்தனை கண்கள் இருக்கு, வாய்கள் இருக்கு, வயிறு இருக்கு, கைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள்ன்றதை நம்ம சந்தேகம் இல்லாம தெரிஞ்சுக்கலாம். அவர் எல்லையற்றவர், அவர் தான் மூலம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. किरीटिनं गतिनं चक्रिनं च तेजो राशिं सर्वतो दीप्तिमन्तं पश्यामि त्वां दुर्निरीक्ष्यं समन्तात् दीप्तानलागत्युदिमप्रमेयम्.
ஹரே கிருஷ்ணா. ஸோ அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், ஒருவேளை 1000 100,000 சூரியன்கள் சேர்ந்தா எவ்வளோ வெளிச்சம் வருமோ அவ்வளோ வரும்னு அப்படின்னு படித்தோம். இப்போ என்ன சொல்றாரு, அளக்க முடியாத கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு போல இருக்குப்பா. அதுவும் ஒரு திசையில இல்லை, எதிர் திசையில இல்லை, எல்லா திசையிலும் இருக்குது இந்த ஜோதின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நாங்க சாதாரண மத்தியானத்துல இருக்கக்கூடிய வெயிலையே பார்க்க முடியாது. நாங்க 10 மணிக்கு மேல 11 மணிக்கு மேல கூலிங் கிளாஸ் போடுற ஆளுங்க இதெல்லாம் எங்க இருந்து பார்க்கறது இல்லையா? ஸோ பார்க்க முடியலன்னு சொல்றாரு. அது இல்லாம அதுவும் அந்த உருவத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பற்பல மகுடங்கள், கதைகள், சக்கரங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக உள்ளதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அதுல என்ன போட்டிருக்காரு அவரு, அதாவது கேப் மகுடம் போட்டுட்டு இருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் லைன்ஸ் பாருங்க, கிரீத்தினாம் கிரீடம் சொல்லுவோம் இல்லைங்களா நம்ம, கிரீடினாம் கதீனாம் சக்ரினாம் சக்கரம் ச தேஜோ ரசிம் சர்வதோ தீப்தி மந்தம். ஓகே, கிரீடங்கள், கதைகள், சக்கரங்கள் அதெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க. இந்த தேஜஸ் அவ்வளோ அளவுக்கு இருக்குங்க, சர்வத்தோ எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கு அப்படின்னு சொல்றார். அது எங்களால வந்து பார்க்க முடியல, அளக்கவும் முடியலன்னு அப்படின்னு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான் அவருடைய ரூபம், பிரகாசமான சூரியன் போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி. அநாதிமத்யாந்தம் அனந்தவீரியம் அனந்தபாஹும் சசிசூரியநேத்திரம் பஷ்யாமி த்வாம் தீப்தஹதாசு வக்த்ரம் ஸ்வதேஜசா விஸ்வம் இதம் தபந்தம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 19 படிச்சுட்டாங்க, நம்ம 18 போயிட்டு இங்க வரலாம். ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து சமாதானம் ஆயிட்டார். அதுக்கு வந்து அவருக்கு இன்னும் ஒருத்தவங்க சொல்லணும்னு தேவையே இல்லை, கிருஷ்ணர் தான் முழு முதல் கடவுள்ன்றத இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறார். தொம் அக்ஷரம் பரமம் வேதி தவ்யம். தம் அக்ஷரம்னா அவர் வந்து வீழ்ச்சி அடையாதவர். ஓகேவா, வீழ்ச்சி அடையாதவர் தான் வந்து பகவான் கிருஷ்ணர். ஓகே, பரமம் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா உன்னதமானவர். அவ்வியம் என்னைக்குமே குறைவில்லாதவர் இல்லையா, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா கிருஷ்ணர். ஓகே, ஒரு ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ் அவர் தான், கிருஷ்ணர் தான். ஆப்ஜெக்ட் ஆஃப் லிபரேஷன் அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா. எல்லாமே நீங்க தான் இருக்கீங்க. வேதி தவ்யம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏதாவது நம்ம ஒரு விஷயத்த மஸ்டா இந்த உலகத்துல தெரிஞ்சுக்கணும்னா அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அதான் ஃபர்ஸ்ட் லைன்ல பாருங்க, அவரை பத்தி அர்ஜுனன் நல்லா புரிஞ்சுட்டு சொல்றாரு. அக்ஷரம் வீழ்ச்சி அடையாதவர், பரமம் உன்னதமானவர், வேதி தவ்யம் ஓகேவா, புரிஞ்சுக்க வேண்டியவர், மஸ்ட். ஓகேங்களா. ஸோ துவாம் அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா துவாம் அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம். ஓகே, இது வந்து என்ன குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா பரமம், விஸ்வஸ்யனா இந்த அண்டம் யூனிவர்ஸ் இல்லையா, அது எல்லாம் உங்களை தான் வந்து தாங்கி இருக்கீங்க. அப்பனா என்ன அர்த்தம், இந்த யூனிவர்ஸ்ல யாரு இருக்கிறது, அண்டத்துக்குள்ள யாரு இருக்காங்க, அண்டத்துக்குள்ள இருக்கிறது யாரு, கர்ப்போதகசாயி விஷ்ணு. அந்த அண்டத்தை வந்து பாத்தீங்கன்னா அது யாருக்குள்ள இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்குது கேள்வி, பதில் தெரியும் உங்களுக்கு. காரணோதகசாயி விஷ்ணு இல்லையா, காரணோதகசாயி விஷ்ணு. அண்டம் யார்கிட்ட இருந்து வருது, காரணோதகசாயி விஷ்ணு. ஸோ இந்த 2வது லைன்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம அவர் தான் மகாவிஷ்ணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். துவாம் அவ்விய சாஸ்வத தர்ம கோப்தா. ஸோ அவ்வியம் மறுபடியும் என்ன சொல்றாங்க, அவ்வியம்னா என்ன சொல்லணும் நம்ம, என்னைக்குமே வந்து அவர் இன்னும் எக்ஸாஸ்டபிள், அதாவது என்ன சொல்றது, நித்தியமா இருக்கிறவர். ஓகேவா, அழிவே இல்லாதவர். அவர் தான் வந்து அவ்வியம், சாஸ்வதம் எப்பொழுதும். அப்புறம் வந்து தர்மம், அதாவது தர்மம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது கோப்தா. ஓகே, நீங்க தான் இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றீங்க. இந்த மதம் தர்மம் ரிலிஜன் ஒரு மீனிங் இருக்கு இல்லையா,
அதை மெயின்டைன் பண்றது நீங்க தான் அப்படின்னு சொல்றாரு. சனாதனஸ்துவம் புருஷோ மதமே. ஸோ நீங்க என்ன மாணவர்? பழமையானவர், அதாவது நித்தியமானவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த ஸ்லோகத்துல எல்லாமே அவருடைய சிறப்பு அம்சங்களை வந்து இங்க அர்ஜுனன் வந்து சுருக்கமா சொல்லி வச்சுட்டாரு எல்லாத்தையுமே. ஓகேவா? ஸோ ஒரு முறை இந்த ஸ்லோகம் சொல்லலாம். தொம் அக்ஷரம் பரமம் வேதி வேதி அவ்யம் त्वम् अस्य विश्वस्य परम निदानम त्वम् अव्य शाश्वतो धर्मो गोप्ता சனாதனஸ்துவம் புருஷோ மதோமே. ஓகேவா? அவர் தான் எல்லான்றதை சொல்லிட்டு இதுதான் இப்ப என்னோட அபிப்பிராயம் சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ கிளாரிட்டி அவருக்கு கிடைச்சிச்சு. ஓகே, ஸோ மறுபடியும் செகண்ட் டிவிஷனுக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து மாதாஜி படிச்சுட்டாங்க. அனாதி மத்தியாந்தம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீர், மத்தியாந்தம்னா என்ன? நடுவு இல்லையா? அனாதின்னா முடிவு. அனந்த வீரியம். ஓகே, அனந்தன்னா எப்படின்னா அன்லிமிட்டெட். உங்களுடைய புகழ் இருக்கு இல்லையா, அது வந்து அன்லிமிட்டட் அப்படின்னு சொல்றாங்க. அனாதி, உங்களுக்கு வந்து என்ன இல்லை? நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். இல்லை, இது நான் ரிப்பீட்டடா இப்போ செகண்ட் டைம் தேர்ட் டைம் படிக்கிறோம் இல்லையா? உமது பெருமை எப்படின்னா அளவிட முடியாது. தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் லைன்ல என்ன சொல்றாரு? அனாதி மத்தியந்தம் அனந்த வீரியம். ஓகே, உங்களுக்கு என்ன இல்லை? ஆரம்பம் நடுவு முடிவு எதுவுமே இல்லாதவா இருக்கீங்க இல்லையா? ஸோ அநாத பாகும் சசி சூரிய நேத்திரம். ஓகே, உங்களுடைய புகழெல்லாம் வந்து அளக்கவே முடியாது. அப்புறம் உங்களுடைய தேஜஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய சசி சூரிய நேத்திரம் இல்லையா? அதாவது சசி சூரிய, சசின்னா இங்க வந்து என்ன அர்த்தம்னா சந்திரனை குறிக்குது. சூரியன்னு நமக்கு தெரியும், சூரியன். அவங்க ரெண்டு பேரும் உங்களுடைய கண்களா இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது பஷ்யாமி துவம் தீப்த உதாச வக்திரம். அப்ப என்ன சொல்றாங்க? நெருப்பு உங்க வாயில இருந்து எப்படி வருது? ரொம்ப பிரம்மாண்டமா வந்துட்டு இருக்குது உங்க வாயில இருந்து. வக்திரம்னா வாயில இருந்து வர்றது. ஓகேவா? ஸோ அந்த தேஜஸ் இருக்கு இல்லையா, இந்த எல்லா இடத்துலயும் விஸ்வம், இந்த விஸ்வத்தை எல்லாத்தையும் பறைச்சு இருக்குது, அதனால வெப்பம் வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? அவருடைய வைபவங்களுக்கு வந்து எல்லையே இல்லை. அதுதான் பராசர மணி சொல்லியிருக்காருல்ல, பகவான்ன்ற ஒரு வார்த்தை அவருக்கு தான் சொல்லிட்டு. ஸோ மறுபடியும் சில வார்த்தைகளை பத்தி பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி படிக்கிறோம் இல்லையா? அவருடைய ஆதி அந்தம் மத்தியம் எல்லாம் பார்க்க முடியல, அவர் தான் முழு முதற் காரணம், சர்வ காரண காரணம் சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திகைப்பு, ஒரு பரவச நிலை கொடுக்கும் பக்தர்களுக்கு. அதனாலதான் அவங்க என்ன பண்ணுவாங்க? திருப்பி திருப்பி அதை பத்தி கேட்பாங்க, நினைச்சுப்பாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. द्यावापृथिव्योर् इदम् अन्तरं हि व्याप्तं त्वयैकेन दिशश्च सर्वाः दृष्ट्वा भूतं रूपम् उग्रं तवेदं लोकत्रयं प्रव्यतीतं महात्मनः. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தர் தான், பட் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லா இடத்துலயும் இருக்கீங்க. எங்கெல்லாம் இருக்கீங்க? வானத்துல இருக்கீங்க, பூமியில இருக்கீங்க. இந்த வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த கேப்ல கூட இருக்கீங்க. எல்லா திசைகளிலும் நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு மூ உலகமும் குழம்பி இருக்குது. லோகத்ரயம் பிரவ்யாதிதம் மகாத்மான். இந்த 3 உலகமும் என்ன இருக்குது? பார்த்து குழம்பி இருக்குது. ஸோ எல்லா திசையிலும் எல்லாரும் பார்க்குறாங்க இல்லையா? ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்றது அடுத்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது ஸ்லோகம் உங்களுக்கு தெரியும் தானே? 14 பிளானிட்டரி சிஸ்டம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி தூங்கிட்டீங்களா? தெரியாது மாதாஜி. இது மாதாஜி 14 பிளானட் இது தெரியாது மாதாஜி. தெரியாதா? சரி, ஓகே, ஃபைன், பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு அவங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணேன். ஒன்றும் இல்லை, ஈஸி தான், நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நடுவில் இருக்கிறது நம்ம வாழ்கிற பூலோகம். ஓகே, பூர்லோகம், எர்த்து இல்லையா? அது கீழே நமக்கு வந்து 7 லோவர் பிளானிட்டரி சிஸ்டம், 7 அப்பர் பிளானிட்டரி சிஸ்டம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்தலை, வித்தலை, சுத்தலை, தலாத்தலை, மகாத்தலை, ரசாத்தலை, பாத்தாலை.
ஓகேவா? இது வந்து கீழே இருக்கிறது. நம்ம யாரு பாவம் செஞ்சாங்க, அந்த மனிதர்கள் வந்து அந்த நிலைக்கு ஏத்த மாரி கீழ போவாங்க. அத்தல, வித்தல, சுத்தல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாள. ஓகேவா? இதெல்லாம் வந்து கீழ இருக்கக்கூடிய லோகங்கள். இங்க வந்து இருட்டு தான் இருக்கும். ஓகே. ஸோ கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புண்ணிய கர்மாத்துக்கு ஏத்த மாரி மேல போவாங்க. நம்மளுடைய பூமிக்கு இம்மீடியேட்டா மேல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூவர்லோகம் இருக்கு. அதுக்கு அடுத்தது ஸ்வர்கலோகம், அதுக்கு அடுத்தது மகர்லோகம், அதுக்கு அடுத்தது ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம். சத்தியலோகத்த வந்து தான் பார்த்தீங்கன்னா, உயர்ந்த இடம். அங்க யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா இருக்காங்க. ஆனா இந்த எல்லா லோகத்தும் வந்தும் உயர்ந்த லோகம் சொன்னா கூட, இங்க பிறப்பு, இறப்புன்றது இருக்கு. ஓகேவா? இந்த சிறு சிறு தேவர்கள வழிபடுற மனிதன் இங்க போவான், மறுபடியும் கீழ வந்து உழுவான். ஓகேங்களா? அது பூமிக்கு வருவான். ஆனா, நம்ம என்ன பண்ணணும்? என்னவா இருக்கணும்? சொல்லுங்க. கிருஷ்ண பக்தரா இருந்து நம்ம எங்க போணும்? பகவான்கிட்ட போகணும். ம். ஹரி போல். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. अमिहित्वां सुरसङ्गा विशन्ति केचित् पिता प्राञ्जलयो कृणन्ति स्वस्तित्युक्त्वा महर्षिसिद्धसङ्गा स्तुवन्ति त्वां स्तुतिपि पुष्कलाभि. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்ப வந்து என்ன படிச்சோம்? போன ஸ்லோகத்துல லோகத்ரயம் பிரவி யாதிதம் மகாத்மான். இந்த 3 உலகம் உங்கள பார்த்துட்டு என்ன இருக்குது? நடுங்கி இருக்குது, பயத்தோட இருக்குதுன்ற பார்த்தோம் இல்லையா? அந்த உக்ர ரூபத்த பார்த்தோனே பயத்தோட இருக்காங்க. ஸோ அவங்கலாம் என்ன பண்றாங்கன்றத இந்த ஸ்லோகத்த சொல்றாரு. தேவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, உங்ககிட்ட கொஞ்சம் தஞ்சம் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பார்த்தீங்கன்னா, பயம் நெறைய பயம் இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, நமஸ்காரம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. ரிஷிகள், மகரிஷிகள், சித்தர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, உங்கள சமாதானப்படுத்துற கிருஷ்ணா அமைதி, அமைதின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது இவர சமாதானப்படுத்தணும் இல்லையா? அவர் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, வேதங்கள படிக்கிறாங்க. சரி வேத மந்திரங்கள சொல்லி, உங்களுக்கு வந்து பிரார்த்தனை மூலமா சொல்லிட்டு அவர வந்து சமாதானப்படுத்தலான்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு செயல்கள செய்றாங்க. இல்லையா? ஏன்னா எல்லாரும் பயம் இருக்கு. இல்லையா? ஸோ அவங்கள வந்து அமைதிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. கொஞ்சம் பேரு வேதங்கள படிக்கிறாங்க. எப்படியாவது நீங்க கூல் ஆகுப்பான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. रुद्रादित्या वसवो ये च साध्या विश्वे विनौ मरुतः शोष्मपाश्च कन्दर्व यशासुर सिद्धसङ्गा विशन्ते त्वां विस्मिताश्चैव सर्वे. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா சாரி. ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் வந்து உங்கள வியப்புடன் பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? சிவபெருமான். சிவபெருமான்ல இருந்து பல்வேறு தோற்றங்கள் இருந்துச்சு இல்லையா? ருத்ரர்கள்ல 12 ருத்ரர்கள் சொல்றோம் இல்லையா? அப்புறம் ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், அஸ்வினி குமாரர்கள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தவர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் எல்லாருமே எப்படி பார்த்துட்டு இருக்காங்க? பேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது எப்பயுமே பார்த்தது இல்ல இல்லையா? யாருக்கும் காமிச்சது இல்ல. அப்படியாப்பட்ட ஒரு விஸ்வரூபத்த வந்து இப்போ பார்த்ததுனால எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பேன் பார்த்துட்டு பயமும் இருக்கு, ஆச்சரியமும் இருக்கு. அந்த பாதுகாப்பு வேணுன்றதுக்கோசம் உங்கள வந்து கை கூப்பி பிரார்த்தனை பண்றாங்க. அவங்களுக்கு மாத்திரம் பயம் இல்ல. இப்ப அர்ஜுனனுக்கும் பயம் வரும் பாருங்களேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. रूपं महत्ते बहुवक्त्रनेत्रं महाबाहो बहुबाहुरूपादं बहुतरं बहुदंष्ट्राकरालं दृष्ट्वा लोका प्रव्यतीतास्तदाहम्. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து அர்ஜுனன் சொல்றாரு, பாரு கிருஷ்ணா, உங்களுடைய பல பல முகத்தையும், கண்ணையும், கை, காலு, வயிறு இப்போ எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் குழம்பி இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பற்கள்லாம் வந்து பயமா இருக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா ஒண்ணு பெருசா இருக்குது. மலை மாதிரி இருக்குது. ஓகேவா? தேவர்கள்லாம் என்ன இருக்காங்கன்னா, உங்கள பார்த்துட்டு கொலை நடுக்கத்துல இருக்காங்க. அவ்வளோ அளவுக்கு பயந்து குழம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்க மாதிரி இல்ல. நானும் அப்படிதான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. नभस्पर्शं दीप्तम् अनेकवर्णं व्याताननं दीप्त विशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रवयति तान्त्र
आत्मा धृतिं न विन्दामि क्षमं च विष्णो. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன சொல்றாரு, அப்பா எனக்கு மனசு ரொம்ப பயமாவும் இருக்கு, குழப்பமா இருக்குது. என்னுடைய மனசை வந்து சமநிலையோட என்னால வச்சுக்க முடியல. ஏன் தெரியுமா? உங்களுடைய ரூபம் எப்படி இருக்கு? பெருசா இருக்கு இல்லையா? அது ஒரு கலரா இல்லப்பா, பல கலரா வேற இருக்குது. வாயெல்லாம் பார்த்தா பேன் திறந்துட்டு இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா பல்லெல்லாம் மலை மாதிரி இருக்குது. அந்த மலை மாதிரி இருக்கு. 2 பல்லுக்குள்ள பாத்தீங்கன்னா மேல் தாடை கீழ் தாடை இருக்க பல்லுக்குள்ள எதிரியோட தலைகளுடைய வந்து நசுங்கி கிடக்குது. அதையும் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து கமலாக்ஷனான்னு சொன்னோம் இல்லையா? இப்ப இருக்க உங்களுடைய கண்கள்லாம் அகலமா இருக்கு, விசாலமா இருக்கு. பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றார். இப்போ பாருங்களேன், அர்ஜுனன் என்ன சொன்னாரு? எனக்கு உங்க ரூபத்த காமிங்க. உங்க வைபவத்தெல்லாம் சொன்னீங்க இல்லையா? எனக்கு உங்க ரூபத்த காமிங்கன்னு சொன்னாரு. சொன்னவர் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காரு? என்னால தாக்கு பண்ண முடியாது. எனக்கு பயமா இருக்குது, குழப்பமா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்? அடுத்தது பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்து ஒரு அழகான ரூபத்தை அவர் காமிக்க போறார். दंष्ट्राकरालने च ते मुखानि दृष्टवैव कालानल सन्निभानि दिशो न जाने न लभे चशरं चशर्म प्रसीदते वेश जगन्निवास. हरे कृष्ण. இப்ப என்ன சொல்றாரு? அர்ஜுனன் வந்து கிருஷ்ண கிட்ட பிரார்த்தனை பண்றாரு. என்கிட்ட கொஞ்சம் கருணையா இருங்க. என்னால இதை பார்க்க முடியல. எப்படி இருக்கு? அந்த முகத்துல இருக்கக்கூடிய நெருப்பு வருது இல்லையா? அது கொடூரமா பயங்கரமா இருக்கு. பல்லெல்லாம் பார்க்க முடியல. மனசு சமாதானமா இருக்கல. நான் வந்து குழம்பி இருக்கேன். தயவு செய்து என்கிட்ட வந்து கருணையா இருப்பா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா உங்க கிட்ட இருந்து வர நெருப்பெல்லாம் எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்குது. டெட்லியா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அது எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு இல்லையா? ஸோ எனக்கு கொஞ்சம் ரொம்பவே பயமா இருக்கு. ஸோ ரசம் பயத்திற்கு இது மாறிவிட்டது. ஸோ என்ன ஆச்சு? ஃபர்ஸ்ட் நட்பனா இருந்தாரு, அதுக்கு அடுத்தது குருவா இருந்தாரு, அதுக்கு அடுத்தது தெய்வம் யூனிவர்சல் ஃபார்ம் வைபவங்களை கேட்டு சந்தோஷப்பட்டார். நீங்க தான் சுப்ரீம்ன்ற ரசத்துல வச்சாரு. இப்ப என்னாச்சு? பய ரசம் வந்துருச்சு. அதை பார்த்தோன்னே இல்லையா? எல்லாருமே குழம்பிருக்காரு. அர்ஜுனன் மாத்திரம் இல்ல, தேவர்களும் குழம்பிருக்காங்க. பயம் இருக்கு. இவரால சமநிலையோடு இருக்க முடியல. அதனால நீங்க வாங்க, நார்மல் ஃபார்முக்கு வாங்கன்னு அப்படின்னு சொல்றார். இப்போ 26ல 30 வரையும் பார்த்தீங்கன்னா, இது ஃபியூ மினிட்ஸ்ல முடிச்சிடலாம் பிரபு மாதாஜி. போரின் எதிர்கால விளைவை பத்தி சொல்றாரு. ஸ்லோகம் தான் பெருசு பெருசு, எக்ஸ்பிளனேஷன்லாம் சின்னது. மாதாஜி श्लोकं படிக்கணுமா மாதாஜி? अमिचत्वां धृतराष्ट्रस्य पुत्रा सर्वे सहै वावनि बालसङ्गै भीष्मो द्रोणसुतपुत्रस्तथासौ सहास्मदीयै अभियोध मुख्यैः वक्त्राणि ते त्वरमाना विशन्ति दंष्ट्रा करालानि भयानकानि केचित् विलग्ना दशनान्दरेषु सन्तृष्यन्ते शूर्णितैः उत्तमाङ्गैः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்களும் பீஷ்மர், துரோணர், கர்ணர், இன்னும் முக்கியமான வீரர்கள் எல்லாரும் உங்க வாய்க்குள்ள போறதை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவர்கள்ல வந்து கொஞ்சம் பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, 2 பல்லுக்கள்ல நடுவுல நசுங்கி இருக்கிறதை நான் பாக்குறேன். சோ இதுல இருந்து என்ன தெரியுது? எதிரி படை வந்து அழியுதுன்றது தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? பீஷ்மா, துரோணா, கர்ணா எல்லாம் என்ன எதிரி அணிகள் தானே? தூங்கிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க மாதாஜி. ஓகே. அவங்க எல்லாம் வந்து மரணத்தை தழுவுறாங்கன்றத எப்போ தெரிஞ்சுக்கிறாரு அர்ஜுனன்? சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் பாக்குறாரு. கரெக்டா? கொஞ்சம் தூங்கிட்டு இருந்தீங்கன்னா எழுந்துடுங்க. இன்னும் ஒரு 2 ஸ்லோகத்துல முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த பாயிண்ட் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ எல்லா எதிரிகளும் வந்து இறந்துட்டாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன தெரியுது? பாண்டவர்களுக்கு தான் வெற்றின்றது நமக்கு இங்க தெரியுது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. यदा नदीनां बहवो उम्बवेगा समुद्रम् एवापि मुखा द्रवन्ति तदा दवामि नरलोकवीरा विशन्ति वक्त्राण्यपि विज्वलन्ति.
ஹரே கிருஷ்ண ஸோ மாதாஜி. எப்படி நான் கடலை நோக்கி ஆறுகள் போகும் இல்லையா, நதிகள்லாம் கடலை நோக்கி போகும். அது மாதிரி என்னுடைய எதிரி படைகள்ல இருக்கக்கூடிய எல்லா மாவீரர்களும் உங்களுடைய வாயை நோக்கி வந்துட்டு இருக்காங்கப்பா. உங்க வாய் எப்படி இருக்கு? நெருப்பா இருக்கு, நெருப்பு கனலா இருக்கு, எல்லாரும் அதை நோக்கி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றார். ஓகேவா? யதா ஹரே கிருஷ்ணா. யதா வலனம் பதங்கா விஷந்தி நாசாய சம்ருத்தவேகா ததைவ நாசாய விஷந்தி லோகாஸ் தவாபி வக்திராணி சம்ருத்த வேகா. ஹரே கிருஷ்ண எப்படி மாதாஜி. இந்த விட்டில் பூச்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த நெருப்பு இருக்கிற இடத்துக்கு போயிடும் இல்லையா, நெருப்பு இருக்கிற இடத்துக்கு போகும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நெருப்பாலே அது இறந்து போயிடும் இல்லையா. அது மாதிரி இந்த மக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய வாய் இருக்கிற இடத்தை நோக்கி முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கின்றேன். ஓகேவா? சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்பீட்ல போறாங்க இல்லையா எதிரிகள் எல்லாம். ஸோ அழிவு அவங்களுக்கு தான். இந்த விட்டில் பூச்சிக்கு தெரியும் நம்ம நெருப்பு கீழே போனா செத்து போயிடுவோம்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அது போகும், தான் அழிவை அதுவே தேடிக்குது. அது மாதிரிதான் வந்து கௌரவர்கள் கூட தான் அழிவை தன்னுடைய தவறான நடத்தையால அவங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க இல்லையா. கடவுள் எவ்வளவோ போய் சமாதானப்படுத்த பார்த்தார் இல்லையா. துரியோதனன் என்ன சொன்னா, ஊசி முளை அளவு கூட மண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். ஓகேவா? அதனால அவங்க அழிவை பிறர் சொத்துக்கு மேல நம்ம ஆசைப்படக்கூடாது இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஆமாவா இல்லையா? ஆமாங்க ஆமா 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 ஆமாங்க மாதாஜி. மாதாஜி. லாஸ்ட் ஸ்லோகம் சந்தோஷமா இருங்க, முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. லேலியசே கிரசமானா சமந்தாஸ் லோகான் சமக்ரான் வதனைர் ஜ்வலத்பிஹி தேஜோபீர் ஆபூர்ய ஜகத் சமக்ரம் பாசஸ்தவோக்ராஹ பிரதவந்தி விஷ்ணு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ விஷ்ணுவே கொழுந்து விட்டு எரியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கி கொண்டுள்ளதை நான் காண்கின்றேன். ஸோ எல்லாரும் இந்த நெருப்புல போட்டு நீங்க முழுங்கிட்டு இருக்கிறத நான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றார். இந்த உங்களுடைய தேஜஸ்னால என்ன ஆகுது, இந்த அகிலம் முழுவதும் பரவி இருக்கு உங்க தேஜஸ். அப்புறம் வந்து இந்த உக்ரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீற்றுள்ளீர். ஓகேவா? ஸோ இந்த அன்னம் ஃபுல்லா உங்களுடைய தேஜஸால கவரப்பட்டு இருக்குது, நிறைந்துள்ளதுன்னு சொல்றாரு. அந்த உக்கிரம் தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீற்று உள்ளீர். ஓகேவா? டெரிபிளா இருக்கு இல்லையா உக்கிரம், அதுதானே அர்த்தம். ஸோ இப்போ வந்து இந்த விஸ்வரூபத்தை பார்க்குறார். போரின் எதிர்கால விளைவு, இரண்டு தரப்பின் அனைத்து வீரர்களும் அழிக்கப்படுவார், அர்ஜுனன் வெற்றி வாகை சூடுவான் என்பதை இது குறிக்கிறது. ஆமாவா? ஆமாங்க மாதாஜி. எஸ் எஸ் ஆமா ஆமாவா? மாதாஜி. பாண்டவர்களுக்கு தான் வெற்றி. இது எப்ப நடக்குது? சண்டை இன்னும் போட்டாங்களா, போட்டு முடிச்சிட்டாங்களா? இன்னும் ஆரம்பிக்கல மாதாஜி. வெரி ஆரம்பிக்கல சூப்பர். மாதாஜி. ஆரம்பிக்கவே இல்லை, ஆனா என்ன கிடைச்சிச்சு, ரிசல்ட் வந்துருச்சு சொல்றீங்க. இல்லையா ஆமாங்க மாதாஜி. இல்லையா. சோ அதனால நம்ம யார் பக்கம் இருக்கணும்? பெருமாள் பக்கம். பகவான் ஹரே நல்லவர் கிருஷ்ணா. பக்கம். நம்ம சொல்லுங்க. பெருமாள் பக்கம். பகவான் பக்கம். கிருஷ்ணர் பக்கம் இருக்கணும். முழுமுதற் கடவுள் இல்லையா, பகவான் கிருஷ்ணர் கூட தான் நம்ம இருக்கணும். அப்பதான் நமக்கு என்ன கிடைக்கும்? மோட்சம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கும் இல்லையா, வெற்றி கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பக்தியில முன்னேறணும். பக்தி பண்ணாவே நமக்கு சைடு, இப்போ நம்ம மாலுக்கெல்லாம் போன பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ கொடுப்பாங்க இல்ல மாதாஜி. ஆமா மாதாஜி. Sure அது மாதிரி மாதாஜி. நம்ம பக்தி பண்ணா முக்தி வந்து அது அது பாட்டு கிடைச்சிரும். முக்திக்குன்னு செப்பரேட்டா நம்ம முயற்சி பண்ண தேவையே இல்லை. ஓகேங்களா? பக்தி நம்ம சரியா பண்ணிட்டு வந்தா நமக்கு முக்தி தானா கிடைக்கும். ஏன்னா நிறைய இடத்துல நம்ம ஆச்சாரியர்கள் வந்து இப்ப சொல்றத கேட்டிருக்கோம். முக்தி வந்து பக்தர்களுடைய வீட்டுல கதவு வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்குமா. அவங்க அவ்வளவு அளவுக்கு அலட்சியம் பண்ணுவாங்க. நான் வந்து கடவுளுக்கு தான் சேவை செய்வேன், எனக்கு முக்தி வேணாம்னு சொல்லிட்டு. யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டு வெளியெல்லாம் என்ன வச்சிருப்போம், செருப்பு தான் கழட்டி வச்சிருப்போம் இல்லையா. ஆனா பக்தர்களுடைய வீட்டுக்கு வாச கதவுல எதை வெயிட் பண்ணிட்டு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முக்தி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குமா, வாங்கப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், நாங்க கடவுளுக்கு தான் சேவை செய்யணும், அன்பு தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு அதுல மூழ்கி இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பதருப்பியஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की ஜெய். नामाचार्य हरिदास ठाकुर की ஜெய். ஜெய் जगत गुरु श्रील प्रभुपाद की ஜெய். ஜெய்.
ஸ்ரீமத் பகவத்கீதா की जय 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 हरे कृष्णा महामंत्रा की जय जय all glories to assembled devotees. हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா ஆல் க்ளோரிஸ் டு குரு அண்ட் கௌரங்கா. ஹரே கிருஷ்ணா. அத்தையம் புரிஞ்சிச்சிங்களா மாதாஜி பிரபுஜி? புரிஞ்சுது மாதாஜி. புரிஞ்சுதுங்க சார். ஓகே ஓகே என் பண்ணிக்கலாமா? ओके माताजी புரிஞ்சுது. ஓகே பிரபு அது கொஞ்சம் லிங்கையும் அந்த அட்டண்டன்ஸையும் அப்டேட் பண்ணிடுங்க பிரபு. விஷ்ணு பிரபு. ஓகே மாதாஜி. ஓகே தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம் பிரபு. நாளைக்கு இந்த அத்தியாயம் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி. ஓகே ओके माताजी தேங்க்யூ. ஓகே